विशुद्ध विज्ञान घन स्वरूप विज्ञान विस्तार मदीक्ष
आचार्य भक्ति परिपूर्ण अनर्घ्यशीलम गोपाल देशिकमणिं कुर्माश्रयामः अद्भुतम् यस्य विक्रांतम् वेदवीथि विशोधने परम निगमान्तार्यं प्रपद्ये विरराघवम् वरदीशं श्रीधिकरुणानिधिं शरण्यं शरणयामि प्रणतात्यहरं हरिं प्रपद्ये प्रणभाकारं भाष्यं रङ्गविवापरं परस्य ब्रह्मणो यत्प्रशेषित्वं प्रमीक्षते अविष्टा सुखम सुखमीरा रामानुजमहेंद्र दर्शयन्तु प्रसादेन स्वभागमखिलं दृढम् भाष्यं च स्वयं वरुणो स्वयं विदितिः व्याख्यान वाचां तथा गांभीर्य धर्मस्थितिः नितवलिः दूरे जनस्तद्यः कदमीश्वरः प्रत्यक्षरूपो दशाम् सद्भाष्यं सकभाष्यं सचरिः सम्यक् प्रतीतं कुर्मः अखिल भुवन जन्मस्तेम भङ्गादिदीने विनदभूतप्रादरक्षैकदीक्षे श्रुतिसरसिदीप्ते ब्रह्मणि श्रीवासे भवतु मापरस्मिन् श्रीमुषीभक्तिरूपा लघुपूर्वपक्षं लघुसिद्धान्तम् आचरति अतादो ब्रह्म जिज्ञासा करते हैं ब्रह्म जिज्ञासा जिज्ञासा विषय मानो पूर्व पट सिद्धांत है या जिज्ञासा अपने नाम या मोक्ष था मोक्ष तक के साधन मानते हैं वेदांत का वाक्य निर्णय ने विधि के पट्टा है या ज्ञान मानते हैं अविद्या निवृत्ति रूपे जित है ज्ञानम किम रूपम अपने जित है अद्वितीय उन्हें दान है कर्म विचार पूर्व वृत्तम वेदांत वाक्य अविद्या निवृत्ति के साधन में विधि के पट ज्ञान वेरू वाक वाक्य श्रवण तनाल ये पट वाक्यात ज्ञान मात्र मिलने आंध वाक्यात ज्ञान दे साथ के जन्य ज्ञान ते ही मोर मार पट उपासना पर ज्ञान मिलनो अगर अगर रुटी जमान है आप प्रयाण प्रयाण आते अगर अगर रुटी जमान मान अंद उपाय तके अंद ज्ञान रूप मार्ग रहे अंद उपासना तके या नित्य नहीं नित्य के जरा के शक्य मान भरना इसमें धर्म गलेला भगवत आराधन रूप ज्ञानोत्पत्ति विरोधियान पाप निवृत्ति मूल अ उपकार ज्ञान कर्म अपेक्षित ज्ञान कर्म अपेक्षित कारण अंद कर्म मोक्षोपायोड़ ज्ञान समुच्चय नित्य काम विवेक अभी कर्म विचार सत्यम ज्ञानम अनंतम ब्रह्म निष्कलम निष्क्रियम शांतम निरवध्यम निरंजनम यस्य आगतम तस्य मतम मतम यस्य न वेदसः अविज्ञातम विजानतां विज्ञातम अविजानतां न दृष्टे दृष्टारं पश्ये न मतेर भन्तारं मन्विता ल आनंदो ब्रह्म ल इदं सर्वं यत् अयम आत्मा नेह नास्ति किंचन मृत्यो समृत्युमाप्नोति यैह नानेव पश्यति यत्र हि द्वैतमिव भवति तदिदं इदं पश्यति यत्र त्वस्य सर्वं महात्मैव भूतो तत् केन कपश्येत् तत् केन कं विजानीयात्
वाचारम्भणं विकारो नामधेयं मृत्तिकेत्येव सत्यं यदा हैमेन एतस्मिन् उदरमन्तरं कुरुते अततस्य भयं भवति इवळु श्रुति वाक्यंगळ उपनिषद् वाक्यंगळ उदाहरित्तु इदु अवर् निरूपिक्किर विषयं एन्नन्नु केट्टा मुदल् आद्वैत मतत्तुल मुदल् निरूपिक्किर विषयं இது மாதிரி ஒவ்வொரு நிரூபிக்க விஷயமா பார்ப்போம் ஒன்று ரெண்டு மூணு நம்பர் போட்டு வச்சிருப்பாங்க அத்வைதம் முழுக்க இல்லையா என்னதுன்னு தெரியணும் அதாவது பூர்வபக்ஷத்து அத்வைதியுடைய பூர்வபக்ஷத்துல அவரால் நிரூபிக்கப்படுகிற பிரதம முதல் விஷயம் என்னன்னு கேட்டா பிரம்மம் அப்படிங்கிற தத்துவம் அந்த பரமார்த்த பூதமான பிரம்மங்கிறதான தத்துவம் என்னன்னு கேட்டா அசேஷ விசேஷ பிரத்யநீகம் இல்லையா சின்மாத்திரம் இல்லையா பிரம்மங்கிற பரமார்த்தா அசேஷ விசேஷ பிரத்யநீகம் அவர் சொன்ன பிரம்மங்கிற தத்துவம் இருக்கே அந்த தத்துவமானது அசேஷ விசேஷ பிரத்யநீகம் விசேஷம்னா பேதம் விசேஷந்தசிய பேத இத்தியர்த்தம் விசேஷத்துக்கு முக்கிய அர்த்தமே பேதம் அசேஷ பேதம் அப்படின்னாக்க இனி இதை தவிர வேறு பேதம் இல்லாதபடி முழுவதுமான பேதம் அந்த பேதம் அசேஷ பேதம்ங்கிறதானது வேதத்துறையிலான மூன்று வகைகள் திருப்படும் மூன்று வகையான வேதங்கள் உண்டு ஒன்று ஒவ்வொரு வஸ்துவுக்கும் ஒரு விஜாத்திய வேதம் உண்டு ஒவ்வொரு வஸ்துவுக்கும் ஒரு சஜாத்திய வேதம் உண்டு ஒவ்வொரு வஸ்துவும் ஒரு ஸ்வகத வேதம் உண்டு இந்த மூன்று விதமான வேதங்கள் அர்த்தது அசேஷ விசேஷ பிரத்யநீகம் பிரத்யநீகம்ங்கிற சப்தத்துக்கு இந்த ஸ்பர்ஷ ரகிதம் அப்படின்னு அதோட இந்த அல்ப சம்பந்தம் கூட இல்லாததானே அதுக்கு எந்த பிரகாரத்தாலே ஆசிரியமாகாததானே தத்ஸ்பர்சம் மற்ற பதார்த்தத்துக்கு பிரத்யநீக பதார்த்தம் நம்ம சர்வேஸ்வரனான பகவான நம்ம ஸ்ரீபதியானவரே அதுல சமஸ்த ஹேய பிரத்யநீகரன்னு சொல்றோம் ஹேய குணத்துடையதானே இல்லையா ஹேயத்தினுடைய ஸ்பர்ஷம் மற்ற மதம் இல்லையா இப்போ அல்ல அசேஷ விசேஷ பிரத்யநீகம் த்ரிவித பேதங்கள் அதான் அசேஷ விசேஷங்கள் தத் பிரத்யநீகம்னாக அந்த பேத ஸ்பர்சமற்ற அத்தியந்த அபேதமான வஸ்து மூன்று வகையான பேதங்கள் விஜாத்திய பேதம் அப்படின்னு முதல் பேதம் சஜாத்திய பேதம் ரெண்டாவது பேதம் இல்லையா அதுக்கப்புறம் ஸ்வகத பேதம் மூன்றாவது பேதம் இல்லையா ஒவ்வொரு ஒரு வஸ்துக்கும் விஜாத்திய பேதம் என்னாக்க இது சாதாரணமா அத்வைதிகளே சொல்லக்கூடியதான அந்த திருஷ்டாந்தம் என்னன்னு கேட்டா இல்லையா ஒரு பெரிய தோப்பு தோட்டம் இருக்கு அந்த தோட்டத்தை ஒரு பத்து தென்னை மரம் இருக்கு ஒரு பத்து புளிய மரம் இருக்கு ஒரு பத்து வாழை மரம் இருக்கு இது மாதிரி எல்லாம் நிறைய மரங்கள் இருக்கு இப்போ விஜாத்திய பேதம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டா இல்லையா ஒன்று இது மிக ஜாத்தி அல்லாமலே அதாவது சாதாரணமா இல்லையா ஜாத்திகத பேதம் வியக்திகத பேதம்னு ரெண்டு பேதம் உண்டு இல்லையா ஜாதிகதமான ஐக்கியம் ஏகத்துவம் இருக்க செய்தே வியக்திகதமான பேதம் இருந்ததுன்னா அது சஜாத்திய பேதம் ஜாதிகதமான ஏகத்துவமே இல்லாம ஜாதிகதமான பேதமே இருந்ததுன்னா அது விஜாத்திய பேதம் இல்லையா இதுக்கு அது அத்தியந்த விஜாத்திய பதார்த்தம் விஜாத்திய பதார்த்தம்னா இந்த ஜாத்தியை சேர்ந்த பதார்த்தமே இல்லை இல்லையா சஜாத்திய பதார்த்தம்னா இந்த ஜாத்தியை சேர்ந்த பதார்த்தம் ரெண்டுக்கும் ஜாதி ஒன்றுதான் ஆனா வியக்தி வேறேன்னு இல்லையா ஸ்வகத பதார்த்தம் அப்படிங்கிற ஸ்வகத பேதம் அப்படிங்கிறது வந்து ஒரு வஸ்துவுக்கு தன்னுடைய அவயவங்களாலே அதுலேயே சம்பவிக்கக்கூடிய பேதம் இருக்கு அதான் ஸ்வகத பேதம் இல்லையா இந்த மரங்கள் இருக்கு இல்லையா இந்த மரங்கள்ல ஒரு தென்னை மரத்துக்கும் ஒரு வாழை மரத்துக்கும் இருக்கிறதா அந்த பேதம் இருக்கு இல்லையா அந்த பேதம் வந்து விஜாத்திய பேதம் தென்னை மரம் ஒரே ஜாத்தியை சேர்ந்தது இல்லை ஒரு தென்னை மரத்துக்கும் ஒரு தோப்புல இருக்கிற ஒரு தென்னை மரத்துக்கும் ஒரு வாழை மரத்துக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா அந்த பேதம் தான் விஜாத்திய பேதம் அப்ப ரெண்டு வாழை மரம் இருக்கு இல்லையா ரெண்டு வாழை மரத்தை ஒரு வாழை மரத்துக்கும் இன்னொரு வாழை மரத்துக்கும் உள்ள பேதம் இருக்கு இல்லையா அதுதான் சஜாத்திய பேதம் ரெண்டும் வாழை மரங்கிற ஒரே ஜாத்தியை சேர்ந்தது தான் அவைகளுக்குள்ள சஜாத்தியத்துவே சதி பேதம் இல்லையா சஜாத்தியத்திலே சதி ரெண்டும் ஒரே ஜாத்தி சேர்ந்து இருக்க செய்தே ஜாத்திகதமான ஐக்கியம் இருக்க செய்தே வியக்திகதமான பேதம் இருக்கு அதுதான் விஜா சஜாத்திய பேதம் அப்புறம் ஒரு வாழை மரம் ஒரு வாழை இருக்கு இல்லையா அந்த வாழை மரத்திலேயே இது வாழை தண்டு இது வாழைக்காய் இது வாழைப்பூ இல்லையா இது வாழை இலை அப்படின்னு வாழை வாழைன்னு சொல்லி அதுல உள்ளதான அவயவ பேதங்கள் இருக்கு இல்லையா அதெல்லாம் ஒரு வாழைக்குள்ளேயே உள்ளதான வாழையினுடைய பேதம் அதான் ஸ்வகத பேதம் இப்ப மூன்று விதமான பேதங்களும் அற்றது பிரம்மம்னாக்க பிரம்மத்துக்கு விஜாத்திய பேதம் எது பிரம்மத்துக்கு சஜாத்திய பேதம்னு சொல்லத்தக்கது எது பிரம்மத்துக்கு ஸ்வகத பேதம்னு சொல்லத்தக்கது எது அப்படின்னு கேட்டா பிரம்மத்துக்கு விஜாத்திய பேத பதார்த்தம்ங்கிறதா வந்து அச்சேதன பதார்த்தம்
இல்லையா, பிரம்மத்துக்கும் ஜீவனுக்கும் ஒரு படியா சஜாத்தியத்துவம் இல்லையா, சேத்தனத்துவமும் பிரத்யத்துவமும் ஜீவேஸ்வரர்களுக்கு பொதுவானது இல்லையா, பிரம்மமும் இல்லையா சேத்தனமான பதார்த்தம். பிரம்மத்துக்கும் ஞானாசிரயத்துவம் இருக்கு, பிரம்மத்துக்கும் தன்னைத்தானாக அறியக்கூடியதான பிரத்யத்துவம் தன்மை. நாம் எப்படி அகம் கச்சாமி அகம் ஜானாமி சொல்றோமோ அது மாதிரி பகவானும் வேதை சர்வை அகமே வேத்தியா அகம் சர்வை விஞ்ஞானம், அவரும் தன் அகம் அப்படித்தான், நானும் தம் நம்ம அகம். ஆக பிரத்யத்துவமும் சேத்தனத்துவமும் ஜீவேஸ்வரர்களுக்கு பொதுவானது. அதனால பிரம்மத்துக்கு சேத்தனம் ஒரு வகையான சஜாத்தியத்துவம், ஞான ஸ்வரூபத்தினாலேயும் ஞான ஆசிரயத்துவத்தினாலேயும் பிரத்யத்துவத்தினாலேயும் பிரம்மத்துக்கு சஜாத்தியம் ஜீவம். பிரம்மத்துக்கு விஜாத்தியம் எதுன்னு கேட்டா அச்சேதனம் இல்லையா, அச்சேதனத்துக்கு பிரம்மத்துக்கும் இல்லையா எந்த விதமான இல்லையா சஜாத்தியத்துவம் கிடையாது. அதனால பிரம்மத்துக்கு விஜாத்திய பதார்த்தம் அச்சேதனம், பிரம்மத்துக்கு சஜாத்திய பதார்த்தம் சேதனம். பிரம்மத்துக்கு இல்லையா ஸ்வகத பேதம் எதுன்னு கேட்டா தன்னுடையதான விக்கிரக குண விபூத்தி ஆதிகளால் பிரம்மத்துக்கு தனியிலேயே ஏற்படுற பேதம் இருக்கு, அதுதான் பிரம்மத்துக்கு ஸ்வகத பேதம். ஸ்வகத பேதம்னாக்க இந்த பிரம்மத்துக்கு தன்னுடைய குணங்கள்னாலேயே தன்னை ஏற்படக்கூடிய வேதம் இல்லையா, இது இந்த குண விசிஷ்ட பிரம்மம், இது இன்ன குண விசிஷ்ட பிரம்மம், இது இன்ன விக்கிரக விசிஷ்ட பிரம்மம், இது இன்ன விக்கிரக விசிஷ்ட பிரம்மம் அப்படின்னு குண விக்கிரக விபூத்தி ஆதிகளால பிரம்மத்துக்கு தன்னிலேயே ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய வேதம் தான் பிரம்மத்துடைய ஸ்வகத வேதம். இப்படி மூன்று விதமான வேதங்கள் அர்த்தம் இருக்கு, அதான் அசேஷ விசேஷ பிரத்யேகம் இல்லையா. மொத்தம் மூன்று விதமான வேதங்கள் தான் இருக்கு, அதனால அசேஷ சப்தத்துக்கு மூன்று தான் அர்த்தம். த்ரிவிதமான த்ரிவிதமான விசேஷம்னா த்ரிவிதமான வேதம், த்ரிவித வேத பிரத்யநீகம் அப்படின்னா த்ரிவித வேதத்துடைய ஸ்பர்சமும் மற்றதாக இருக்கக்கூடிய அத்தியந்த அபேத ஸ்வரூபமான பதார்த்தம். ஏன் அதாவது பிரம்மத்துக்கு பிரம்மத்துக்கு விஜாத்தியமாக வேற ஒரு பதார்த்தம் கிடையாது அப்படின்னாக்க அச்சேதன பதார்த்தங்கள் எல்லாம் எந்த அச்சேதன பதார்த்தமும் ஜெகத்துல இல்லை. பிரம்மத்துக்கு சஜாத்தியமான பேதம் கிடையாதுன்னாக்க எல்லா சேதன பதார்த்தங்களையும் நிஷேதிக்கப்படுது. எல்லா சேதன பதார்த்தங்களையும் எல்லா அச்சேதன பதார்த்தங்களையும் நிஷேதித்தால் பிரம்ம ஏகமேவ அப்படின்னு சிந்திக்கிறது. அந்த பிரம்ம ஏகமேவன்னு சொன்னதுக்கு அதுக்கு மேல ஸ்வகத பேதங்களை நிராகரிக்கணும்னா இந்த பிரம்மத்துக்கு விக்கிரகமோ குணமோ விபூதிகளோ சேட்சிதங்களோ எதுவுமே கிடையாது அப்படின்னாக்க பிரம்மத்துக்கு ஸ்வகத பேதத்தையும் நிஷேதிச்சாங்க. இப்படிப்பட்ட பிரம்மம் தான் வேதாந்த வேத்தியமான பிரம்மம் அப்படின்னு அத்வைதியுடைய அபிப்பிராயம். இது அசேஷ விசேஷ பிரத்யநீகம். இப்ப அசேஷ விசேஷ பிரத்யநீகம் சொல்லிட்டாங்க சுவாமி, இது ஒண்ணுமே சேராத வஸ்து, அப்ப வஸ்து சூன்யமோ அப்படிங்கிற இல்ல அசேஷ விசேஷ பிரத்யநீகம்னாங்க ஸ்வசஜாத்திய பேதரகித விஜாத்திய பேதரகித ஸ்வகத பேதரகிதமான ஒரு வஸ்து சூன்யமோ அப்படின்னு சந்தேகம் வந்தால் இல்லை, அந்த வஸ்து சின்மாத்திரம் அப்படின்னு சொல்ல சின்மாத்திரம் சித் அப்படின்னா ஞானம், சித்துங்கிற சப்தத்துக்கு ஞானம் அப்படின்னு அர்த்தம். சின்மாத்திரம் அப்படின்னா எப்பவும் மாத்திரச்சு பத்தியம் இல்லையா, அது ஏதோ ஒரு இத்தர வியாபத்தகமான ஒரு மதம் இல்லையா. இந்த மாத்திர சப்தமான எதை காட்டுறது, அவன் மாத்திரம் மட்டும் அப்படின்னாக்க இல்லையா மற்றவர்கள் கூட வந்தவர்களை வயசு விவச்சேதிக்க மாத்திர சப்தமானது இதர விவச்சேதகமான இது அச்சின் மாத்திரம் அப்படின்னா ஞான மாத்திரம் அப்படின்னாக்க வேற எதையோ அது விவச்சேதித்து அவைகளை இல்லைன்னு விளக்கம் இல்லையா. ஞானத்தோடு எப்படி சம்பந்தப்பட்ட பதார்த்தம் ரெண்டு உண்டு, ஒன்னு ஞேயமான பதார்த்தம் இன்னொன்னு ஞாதா என்கிற பதார்த்தம் இல்லையா. ஞானமும் ஒண்ணு இருந்தால் அந்த ஞானமானது ஸ்வ விஷய நிரூபிதமான ஞானமாக தான் இருக்கும் இல்லையா. ஞானம்னா எதை பற்றின ஞானம், சுவாமி நிறைய ஞானம் இருக்கிற என்ன விஷயமான ஞானம் இருக்கு, எந்த விஷயம் இல்லை ஆனால் நிறைய ஞானம் இருக்குனாக்க அது இல்லையா அந்த ஞானம் துர்நி ரூபம், அந்த ஞானத்துக்கு நிரூபணம் கிடையாது. அதனால ஞானம் என்பதானது விஷய நிரூபிதம் இல்லையா, அதனால எத்த எத்த ஞானம் தத்த தத்த தன் நிரூபக விஷயா அப்படின்னு அதுக்கு ஞானம் இருக்கிற இடத்துல தன் நிரூபகமான விஷயம் இருக்கும், இல்லைன்னா ஞானமானது துர்நி ரூபம் ஞானத்தை நிரூபிக்க முடியும். அடுத்தபடியா இது எந்த படியா யாருக்குடைய ஞானம் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஞானத்துக்கு இது ஆசிரியம் அப்படின்னு, ஏன்னா ஆசிரியம் இல்லாததான ஒரு ஞானம் இருக்க முடியாது. ஞானம்ங்கிறது அப்படியே ஒரு விஷயம் ஞானமானது அப்படியே அர்த்தம் இருக்காது இல்லையா, இந்த விஷயமான ஞானம் யாரோ ஒருத்தருக்கு இருக்கும்
கட விஷயமான ஞானம் தேவதத்தனை தீர்க்கிறது, இல்ல ஈஸ்வர விஷயமான ஞானம் எங்கேதத்தனை தீர்க்கிறது. அதனால ஞானம்ங்கிறது விஷய நிரூபிதம், அதே மாதிரி ஞானம்ங்கிறது சுவாசிரய நிரூபிதமாக. அதனால ஞானத்தோட எப்பவும் பிரிக்க முடியாத வஸ்துக்கள் ஞேயமும், ஞானத்துக்கு விஷயமான ஞேயமும், ஞானத்துக்கு ஆசிரயபூதமான ஞாதாவும். ஆக சின் மாத்திரம் ஞான மாத்திரம்னா இது ரெண்டையும் விவச்சேதிக்கிறது. ஞாதாவும் இல்லாததானே, ஞேயமும் இல்லாததானே, வெறும் ஞான மாத்திரம். ஏன் ஞேயத்தையும் ஏன் ஞாதாவையும் இவர் விளக்கணும் அப்படின்னு கேட்டா, ஞானத்தோடு சேர்த்து ஞேயமான பதார்த்தங்களையும் பரமார்த்தமாக ஊத்துக்காக்க, அதே மாதிரி ஞானத்தோடு சேர்த்து ஞாதாக்களையும் பரமார்த்தமாக ஊத்துட்டா அப்ப என்ன ஆகும், அத்வைத ஹானி வந்துடும். ஏகப்பட்ட பதார்த்தங்கள் பரமார்த்தமாக சிந்திச்சு, அதனால ஞான வித்திரித்தமான மற்ற பதார்த்தங்களை எல்லாம், ஏன்னா இவைகளெல்லாம் ஞானத்தை கொண்டு தானே இருக்கு, ஞான ஞானத்தை கொண்டு தான் ஞான விஷயம், ஞானத்தை கொண்டு தான் ஞானத்துக்கு ஆசிரியம். அதனால ஞானம்தான் சென்ட்ரல், அதனால அந்த சென்ட்ரல் பைவட் பாயிண்டா இருக்கிற ஞானத்தை மட்டும் ஊத்துண்டு, இல்லையா, அதுக்கு நிரூபகமாக இருக்குதான் தத் சம்பந்தியான விஷயத்தையோ, அதுக்கு ஆசிரியமான ஆசிரியதா சம்பந்தம், அதுக்குள்ளதானே ஞாதாவையோ ரெண்டையும், இவைகள் பரமார்த்தம் இல்லை அப்படின்னு விளை, இவைகள் இல்லைன்னு சொல்லல, இவைகள்லாம் பரமார்த்தம் இல்லை. அப்ப எது பரமார்த்தம் அப்படின்னு கேட்டா, இல்லையா, வெறும் ஞான மாத்திரமான சின் மாத்திரமான இந்த பிரம்மம் மட்டும்தான் பரமார்த்தம். எதப்பியாகு அசேஷ விசேஷ பத்திய நீக்க சின்மாத்திர பரமார்த்தா, பிரம்மையேவ பரமார்த்தாங்கிற ஐயோ அந்யோக என்னத்தம், பிரம்ம வித்திரித்தசிய பரார்த்தத்துவம் நாஸ்தி. இதுவரை சரியா? ஏன்னா இதுதான் சிவாஷியில கஷ்டமான இடம், மகாபுரு பட்சம் தான், சித்தாந்தம் ரொம்ப சுலபமா இருக்கும். அசேஷ விசேஷ பத்தியநீகம் இல்லையா, சின் மாத்திரம் பிரம்ம ஏகமேவ தத்துவம். அப்ப மற்றவைகள்லாம் என்னன்னா, தது அதிரேகி நானாவித ஏய தத்கிருத ஞானபேதாதி சர்வம் தஸ்மின்னேவ பரிகல்பிதம் மித்யாபூதம். தது அதிரேகி, தது அதிரேகினா அதை காட்டிலும் வேறாக இருக்கக்கூடிய இந்த சின் மாத்திரமான ஒரே பரமார்த்த வஸ்துவாகிற பிரம்மத்தை காட்டிலும் வெத்திரித்தமான நானாவிதமான ஞாத்ரு பதார்த்தங்கள், நானாவிதமான கேய, இந்த நானாவிதங்கிற விசேஷமானது ஞாத்ருக்கு ஞாத்ருங்கிறதுக்கும் உண்டு, ஞேயங்கிறதுக்கும் உண்டு. இல்லையா, ஞாத்தாக்களும் ஞானா நானா விதமான ஞாத்தாக்கள், ஞேயமான பதார்த்தங்களும் நானா விதமான ஞேய பதார்த்தங்கள், நானாவித ஞாத்ரு ஞேய தத்கிருத, தத்கிருதம் நானாவித ஞாத்ரு கிருதமான ஞான பேதம், நானா விதமான ஞேய கிருதமான ஞான பேதம். இல்லையா, ஞானத்துக்கு ரெண்டு நிரூபக வஸ்து ரெண்டும் சொன்னோம். அப்ப ஒவ்வொரு ஞேய பதார்த்தமும் ஒவ்வொரு ஞானத்தை நிரூபிக்க, இல்லையா, ஞான பகுத்துவம் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு ஞாத்ரு பதார்த்தமும் ஒவ்வொரு ஞானத்தை நிரூபிக்க, அப்ப என்ன ஆகும், ஞான பேதங்களும் அனந்தமாக நானா விதமாக போயிடும். அதனால இல்லையா, முதல்ல நானாவித ஞாத்ரு நானாவித ஞேய ஏதது உபய நிரூபித்த நானாவித ஞான பேதங்கள், இவைகள் எதுவும் கிடையாது. இல்லையா, இது எல்லாம் மித்யாபூதம், மித்யாபூதம் மித்யா சப்தார்த்தம் மேல பார்க்க போறோம். இவைகள் எல்லாம் எதுவுமே பரமார்த்தம் இல்லை, ஞான மாத்திரம் வித்திரிக்தமாக இருக்கக்கூடிய நானாவித ஞாத்ரு பதார்த்தங்கள், நானாவித ஞேய பதார்த்தங்கள், இவைகள்னால் நிரூபித நானாவிதமான ஞான பேதங்கள். ஞானம்தான் பரமார்த்தம் சொல்லியிருக்கோம், எந்த ஞானம் பரமார்த்தம், ஞாத்ரு ஞேயங்கள் எதுவும் இல்லாமல் அகண்ட ஏகரசமான ஞானம் தான் பரமார்த்தம். இந்த கட ஜானம் பட ஜானம் தேவதத்துடைய ஞானம் யஜ்யத்துடைய ஞானம் அப்படி லோகத்துல இது மாதிரி பரிச்சின்னமான ஞானங்கள், ஞாதாவினால பரிச்சின்னமான ஞேய வஸ்துக்கள்னால பரிச்சின்னமா இருக்கிற ஞானங்கள் எல்லாம் பரமார்த்தம் இல்லை. ஒரே ஒரு அபரிச்சின்னமான அகண்ட ஞானம், அகண்ட ஏகரசம்னு பேரு அந்த ஒரு ஞானம், அதுதான் சின் மாத்திரம், அதுதான் அசேஷ விசேஷ பிரத்யேகம். அந்த ஜானம் மாத்திரம் தான் பரமார்த்தம் சொன்னமே வெளியே, இல்லையா, ஞானமே பரமார்த்தம் சொல்லல. அவர் அத்வைதவாத ஞானமா பரமார்த்தம் தான், அந்த ஒரு ஞானத்தை தவிர, இல்லையா, ஞாதா என்றும் நியாயம் என்றும்
இவைகளால் நிரூபிக்கப்படுகிற ஞானமே ஞான பேதம் இருக்கியா இந்த ஞான பேதாதிகம் சர்வம் மித்யாபூதம் இவைகள் மித்யாபூதங்கன்னா ஒரு பதார்த்தம் நித்திய அபரமார்த்தம் சொன்னாங்க மித்யா மித்யா ரூபம்னா பிரம ரூபம்னு அர்த்தம் பிரமத்துக்கு ஒரு அதிர்ஷ்டானம் இருக்கும் இல்லையா ஒண்ணுமே இல்லாமல் ஒரு பிரமம் உண்டாக முடியாது நிரதிஷ்டானமான ஒரு பிரமம் சூன்யவாத மதத்துல தான் உண்டாகும் அதனால பிரமத்துக்கு ஒரு அதிர்ஷ்டானம் இருக்கும் ஒரு சர்ப்பம் பிரமிக்கப்படுதுன்னா அந்த சர்ப்ப பிரமத்துக்கு ஆசிரியமா அந்த சர்ப்ப பிரமத்துக்கு அதிஷ்டானமாக இருக்கக்கூடியதான ஏதோ ஒரு வளைஞ்சு வளைஞ்சு கிடைக்கிற ஒரு ரஜுவோ ஏதோ ஒன்று இருக்கும் ஒரு இல்லையா ரஜத பிரமம் ஏற்படணும்னாக்க அந்த ரஜதத்துக்கு இல்லையா அதோட சாதிருஷ்யம் உள்ளதான ஏதோ ஒரு கிழிஞ்சலுக்கு உண்டானது ஏதோ ஒன்று இருக்கும் ஏதோ இல்லையா ஒரு அதிஷ்டானமான ஒரு பரமார்த்தமான பதார்த்தத்தின் மேலதான் ஒரு அபரமார்த்தமான பிரமம் ஏற்படும் எந்த இடத்துல ஒரு பரமார்த்தமான அதிஷ்டான பதார்த்தம் இல்லையோ அந்த இடத்துல ஒரு அபரமார்த்தமான பிரம்மமானது ஏற்பட முடியாது அதனால இந்த நானாவித ஞாத்ரு ஞேய தத்கிருத ஞான பேதாதி சர்வம் மித்யாபூதம் சொன்னா ஆவைகளுக்கு அதிஷ்டானம் எது அப்படின்னு கேட்டா ஆவைகள்லாம் தஸ்மின்னே பரிகல்பிதம் அந்த ஞானத்திலேயே பரிகல்பனம் பண்ணப்பட்டதுதான் மித்யாபூதம் அதாவது அந்த ஞான சாஸ்திரமா இருக்கிற பிரம்மம் ஒன்றுதான பரமார்த்தம் அதனால அந்த பரமார்த்த பதார்த்தம் தான் அதிஷ்டானம் அது மேல இந்த இவைகள் எல்லாம் பிரமிக்கப்படும் அந்த பிரம்மம் தான் வாஸ்தவத்துல இருக்கு இல்லையா நானா விதமான சேத்திர பதார்த்தங்கள் ஞாத்திர பதார்த்தங்கள்லாம் இருப்பதாக தோன்றதே அவைகள்லாம் அந்த பிரம்மத்தை அதிஷ்டானமாக கொண்டு அதுல பிரமிக்கப்படுகிறதான பிரம்மங்கள் இவ்வளவு சேத்திரர்களுக்காலே சைத்திரன் மைத்திரன் ஏகதத்தன் தேவதத்தன் இவர்கள் எல்லாம் வாஸ்தவத்தை பிரம்ம ஸ்வரூபத்தின் மேல இல்லையா ஏற்படுகிறதான பிரம்ம ரூபமான சேத்திர பதார்த்தங்கள் அது மாதிரி கடம் படம் குட்டியும் குசூல் வந்து நானா விதமான அச்சேதன பதார்த்தங்கள் தெரியுது அந்த அச்சேதன பதார்த்தங்களும் பிரம்ம ஸ்வரூப மாத்திரத்தை அதிஷ்டானமாக கொண்டு அதுல ஏற்படுகிற பிரம்ம ரூபமான அபரமார்த்தங்கள் இதுதான் அத்வைத பதத்துல முதல்ல நிரூபிக்கிறேன் அசேஷ விசேஷ பிரத்யேகம் சின்மாத்திரம் பிரம்ம ஏகைவ இல்லையா பிரம்ம ஏக பரமார்த்தம் தது அதிரேகி நானாவித ஞாத்ரு ஞேய தற்கிருத ஞான பேதாதி சர்வம் தஸ்மின்னே தஸ்மின்னேன்னாக்கி அந்த ஞானம் அது ஞானம் சொன்னோம் சின் மாத்திரமாகிற அந்த சின் மாத்திரமாகிற ஞாத்ரு ஞேயங்களற்ற தானே வெறும் ஞான மாத்திரமாகிற பரமார்த்த பதார்த்தத்துல அதுல பிரமிக்கப்படுகிறதானே அதுல பரிகல்பனம் பண்ணப்படுகிறதானே மித்யாரூபமான பதார்த்தங்கள் தான் மற்றவை எல்லாம் இதுக்கு நிரூபணம் சதேவ சோம்மை இதமுகிராசிது அப்படிங்கிறதானே முதல்ல இத வேதாந்த வாக்கியங்களுக்குள்ள அத்தியந்த நிரபேட்சமான வாக்கியம் தான் இல்லையா இது சதைவ சோமி இதுல வந்தா எந்த விதமான அனுங்காத ரூபமும் கிடையாது ஒரு ஹே கிடையாது ஒரு வை கிடையாது ஒரு எச்சத்தம் கிடையாது ஒரு தச்சத்தம் கிடையாது பூர்வ வாக்கியம் எந்த இதுக்கு முன்னாலும் எந்த வாக்கியத்தினுடைய அபேட்சையும் இந்த வாக்கியத்துக்கு கிடையாது இல்லையா பூர்வ வாக்கிய சாபேட்சம் இல்லாததானே அத்தியந்த நிரபேட்சமான இது எதையும் பூர்வம் பிராப்தமான விஷயத்தையும் அனுவாதம் பண்ணாத இந்த வாக்கியம் இருக்கு இதான் சதேவ சோமி இதமக்ராசிது இது இந்த ஜகத்துக்கெல்லாம் இல்லையா பிரம்மம்னு சொல்லக்கூடியதானே இல்லையா இந்த இல்லையா பரமார்த்த தத்துவமான பிரம்மம் இருக்கே அதுதான் இந்த ஜகத்துக்கெல்லாம் அபின்ன நிமித்த உபாதான காரணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான சுத்தி ஆக இந்த சுத்தி தான் பிரம்மஸ்வரூப உபதேசபரமான வாக்கியங்களுக்கு பிரதம வாக்கியம் இருக்கு இல்லையா பிரம்மத்தை சர்வ ஜகத்துக்கு காரணபூதமாகத்தான் சாஸ்திரம் நிரூபிக்கிறது அதனால அபின்ன நிமித்த உபாதான காரண நிரூபகமான இந்த வாக்கியம் இருக்க இந்த வாக்கியம் தான் இல்லையா இதுதான் பிரம்மங்கிற தத்துவத்துக்கு இல்லையா இதுதான் ஸ்வரூப உபதேசபரமான வாக்கியம் சதேவ சோமி இதமக்ராசீது சதேவ சத்யங்கிற பதார்த்தம் ஒன்றே இல்லையா இதை இதை இதம் அக்ரே சதேவாசீது இதம் என்று இப்ப நானா ரூபமாக ஸ்தாவர ஜங்கமாத்மகமாக சேதனா சேதனாத்மகமாக பிரத்யக்ஷாதி பிரமாணங்கள்னால பரிதிருஷ்யமாக நன்றாக பார்க்கக்கூடியதாக இருக்கிற இந்த ஜெகத் இதம் அப்படின்னா அர்த்தம் இல்லையா சந்திகிருஷ்டமாக பிரத்யக்ஷாதி பிரமாண கிராக்கியமாக இருக்கிற பரோட்சம் இல்லாமல் அபரோட்சமாக கண்ணுக்கு தெரிகிற பதார்த்தம் இதம் இது ஜெகத்தை குறிக்கிற சப்தம் இதம் அக்ரே அக்ரேனா இங்கே இல்லையா காலத்தினால ரெண்டு அக்ரே உண்டு இல்ல தைசிகமான அக்ரே உண்டு இது காலிகமான அக்ரே இப்படி சிருஷ்டிக்கப்படுவதற்கு பூர்வ காலத்திலே இதம் அக்ரே சதேவ ஆசீது
இல்லையா சதேவாக முதல் அவதாரணம் சத் என்கிற ஒரே பதார்த்தமாக இருந்தது சத் என்கிற பதார்த்தமாகவே இருந்தது சத்யங்கிற ஏவகாரம் எதை குறிக்கிறது சத் வெத்திரிக்தமான பதார்த்தமாக இல்லை திரும்பியும் இல்லையா ஏவகாரமானது அநியோக விச்சேதமான ஏவகாரம் சதேவாசீதுன்னாக சத் வெத்திரிக்தம் ஆசீத் அப்படின்னு விஜாத்திய இல்லையா பேத நிவர்த்தி இந்த சத் என்கிற பதார்த்தமானது இல்லையா இது இதுவே இருந்ததுன்னு என்ன அர்த்தம் சதேவ ஆசீதுன்னாக்க இல்லையா அசத் கிஞ்சித்து நாசீது அதனால அசத் வியாபூர்த்தி ரூபமான இல்லையா விஜாத்திய பேதம் விஜாத்திய பேத ரகிதம் சொல்லணும் இந்த சத் ஆசீதுன்னு சொல்லியிருந்தாக்க இந்த சத் வெத்திரிக்தமான அசத்து ஒரு பதார்த்தமும் இருந்திருக்கிறது அது நிஷேதிக்காது இல்லையா இப்போ சத்தை காட்டிலும் வெத்திரிக்தமான சத்துக்கு விஜாத்தியமான அசத் என்கிற பதார்த்தமானது அந்யோக விச்சேதமான ஏவகாரத்துடைய பலத்தினால அது நிராகரிக்கப்படும் அதனால சதேவ அப்படிங்கிறதுனால விஜாத்திய பேத நிவர்த்தி பற்று அதுக்கப்புறம் சதேவ சதேவாசி இதம் இதம் அக்ரே சதேவாசி அடுத்தபடியா ஏகமேவ ஆசித் சரி இல்லையா சத்யத்திரித்தம் அசத் கிஞ்சித் நாசித்து இப்ப சதேவ ஆசித் சொன்னா எவ்வளவு சத் ஆசித் அப்படின்னு கேட்டா ஏகமேவ அப்படின்னு சொன்னதுனால இந்த சத் வெத்திரிக்தமான இதுக்கு சஜாத்தியமான இன்னொரு சத் இல்லைங்கிறது அந்த ஏகமேவ அப்படிங்கிறதானது இல்லையா அந்த அநியோக விச்சேத அவதாரணத்தோடு கூடின ஏக சப்தமானது இதே மாதிரி சத் அநேகங்கள் இல்லை இதே மாதிரி சத்து ஒன்றுதான் இருந்தது அப்படின்னு இந்த சத்துக்கு சஜாத்தியமான சத்தாகிற பதார்த்தாந்திர நிஷேதமானது ஏகமேவேங்கிறதுனால பண்ணப்பட்டது ஏன் இதனால என்னாச்சு இதனால சஜாத்திய பேத நிவர்த்தி இருக்கும் ரொம்ப கஷ்டமா இல்ல சதேவ அப்படிங்கிறதுனால இல்லையா இந்த சத்துங்கிற ஒரு பதார்த்தம் தான் இருந்தது சதேவ ஆசீத்னு சொன்னதுனால சத் ஆசீத் அப்படின்னு சொல்லியிருந்தா சத் சத்துங்கிற இந்த பதார்த்தம் இருந்ததுன்னு அர்த்தம் அதுல ஏவகாரம் இல்லாம சத் ஆசீதுன்னா சத் இருந்ததுன்னு மட்டும்தான் இருக்கு அர்த்தமாகுமே ஒழிய இந்த சத்தை காட்டிலும் வேறுபட்டதான சத்தை காட்டிலும் வியாபுத்தமான அசத்துங்கிற ஒரு பதார்த்தம் இல்லைன்னு நிஷேதிக்கிறதுக்கு சத் ஆசீதுன்னா போராது சதேவ ஆசீது அப்படிங்கிற ஏவகாரம் இருக்கு இல்லையா சத்து தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க இந்த சத்தை காட்டு வித்திரிக்தமான சத்தை காட்டு விஜாத்தியமான சத்தை காட்டு வேறுபட்டதான அசத்து எதுவும் இல்லை அப்படிங்கறது நிரூபிச்சோம் இப்ப இதுதான் அத்வைதிக்கு வேணும் இதனால இப்ப அத்வைதிக்கு விஜாத்திய பேத நிவர்த்தி ஜகத்துக்கு காரணபூதமான பரமார்த்தமான பதார்த்தத்துக்கு இந்த விஜாத்திய பேத நிவர்த்தி கிடைச்சோம் சதேவங்கிறத விட்டுட்டும் ஏகமேவ அப்படிங்கிறது சரி சத்துங்கிற பதார்த்தம் வந்து அசத் இல்லை இப்ப சத்துங்கிற பதார்த்தம் இருந்ததுன்னா எத்தனை சத்துங்கிற பதார்த்தம் எத்தனை பதார்த்தம் இருந்தது அப்படின்னு கேட்டா சத்துங்கிற பல பதார்த்தம் இருந்ததுன்னா இந்த ஒரு சத்துக்கு சஜாத்தியமான பல பதார்த்தங்களும் ஒண்ணு சதேவ ஆசித்து மேல ஏகமேவ ஆசித்து அந்த சத்தாகிற பதார்த்தம் ஒன்றுதான் இருந்தது அப்படின்னு சொன்னா இதை இதை தவிர இந்த சத்தான பதார்த்தம் ஒன்றே ஒன்றுதான் இருந்ததுன்னு சொன்னா இதை தவிர வேற சத்தான பதார்த்தங்கள் இல்லை சத்துக்கு சஜாத்தியமான சச்சந்த வாச்சியமான பதார்த்தாந்தரங்கள் எதுவும் இல்லை இந்த சத்து ஒன்றே தான் இருந்ததுங்கிறதுனால சஜாத்திய பேத நிகழ்த்தி ஏற்படும் ஆத்துவேர் முதல் கேட்டு பார்த்தாங்க என்ன புரிஞ்சுக்கணும் விஜாத்திய பேத நிவர்த்தி சஜாத்திய பேத நிவர்த்தி ரெண்டு பரிச்சுத்தம் அதுக்கு மேல அத்விதீயம் அப்படிங்கிறது அத்விதீயம் அப்படின்னா என்ன இதை போல் இன்னொன்று இல்லாதது அத்விதீயம் பதார்த்தத்துக்கு இல்லையா தனக்கு இல்லையா தன்னை போல் இன்னொரு பதார்த்தம் இல்லாது தன்னை போல் இன்னொரு பதார்த்தம் இல்லாமல் ஏற்கனவே விஜாத்திய வியாபத்தியில் சஜாத்திய வியாபத்தில் சிந்திக்கிறது அப்ப அது ரெண்டுக்கும் புனர்வத்தி வராமல் இந்த அத்விதீய பதத்துக்கு எப்படி அர்த்தம் பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்க இந்த பதார்த்தமானது தன்னுள்ளேயே உள்ள பேதத்தினால தனக்கே சத்வித்தீயம் ஆகலாம் இல்லையா சத்வித்தீயம் பின்ன பதார்த்தமாக ஆகலாம் இல்லையா அப்படி ஆகாதபடி இல்லையா அதாவது குண விக்கிரகாதிகள் இருந்ததுன்னா அவைகளுக்கும் இந்த பிரம்மத்துக்கு ஸ்வகதமான தன்னிலே தனக்கே பேதம் ஏற்படும் இல்லையா அந்த பேதங்கள் எதுவும் இல்லை இப்போ பிரம்மத்துக்கு அவஸ்தா பேதங்கள் சொல்றோம் அந்த அவஸ்தா பேதங்கள் எதை இட்டு சொல்றோம் அந்த அவஸ்தா பேதங்கள் எல்லாம் பிரம்மத்துடைய விக்கிரகத்தை இட்டு சொல்றோம் இது பரம்
இது வியூகம், இது விபவம், இது அச்சை, இது ஆர்தன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் பிரம்மத்துல ஸ்வகத பேதங்கள். அந்த பேதங்கள்னா பிரம்மத்துடையதான விக்கிரகத்தால் உண்டான அவஸ்தா விசேஷம். அதனால பிரம்மத்துக்கு குண விசேஷம். அந்த குணத்தினால பிரம்மத்துக்கு ஸ்வகதமான பேதம். இப்போ அதனால பிரம்மத்துக்கு அதனுடைய சேட்சித்தத்தினால இல்லையா சுகதமான பேதங்கள் சொல்றோம் இல்லையா. அது போல பிரம்மத்துக்கு அதனுடைய விபூதிகள்னால இல்லையா சுகதமான பேதம் சொல்றோம். குண விக்கிரக இல்லையா விபூதி சேட்சித்தங்களாகிற இல்லையா ஸ்வகத பேதங்கள் எதுவும் கிடையாது. பிரம்மமானது ஸ்வகதமான தன்னிலேயே உள்ளதான இல்லையா தன்னையே ஆசிரியமாக கொண்டதான குண விக்கிரக விபூதி சேட்சித்தங்களாலையும் பிரம்மம் வேறுபாடற்றது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இது இந்த வாக்கியத்தினால் அத்வைதிக்கு என்ன கிடைச்சிருக்கு, சதேவ சொன்னி நவகிராசிது ஏகமே வாத்வித்தீயம் அப்படிங்கிற வாக்கியத்தினால சதேவங்கிறதுனால விஜாத்திய பேத நிவர்த்தி, ஏகமேவங்கிறதுனால சஜாத்திய பேத நிவர்த்தி, அத்வித்தீயங்கிற பதத்தினால ஸ்வகத பேத நிவர்த்தி கிடைச்சிருக்கு. அவருடைய பிரதிஜை இந்த வாக்கியத்தை சிறப்பு அசேஷ விசேஷ பிரத்யேகம் சின்மாத்திரம் பிரம்மைவ பரமார்த்தா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை மேல நிரூபிக்கிறது அதிகம்யதே அத பரா எயா ததக்ஷரம் அதிகம்யதே எத்தத் அத்ரேஷ்யம் அக்ராஹ்யம் அகோத்திரம் அவர்ணம் அச்சு ஸ்ரோத்திரம் தத் அபாணிபாதம் தத் அபாணிபாதம் நித்யம் விபும் சர்வகதம் சூக்ஷ்மம் தத் அவ்யயம் ரெண்டாக பிரிக்கிறது அபரா வித்யா அபரா வித்யா. அபரா வித்யான என்ன அர்த்தம், ருக்வேதா யஜுர்வேதா சாமவேதா அதர்வாங்கிரதா இதிகாச புராணம் பாப்போபாக்கியம் இப்படி எல்லாம் என்னென்ன சாஸ்திரங்கள் உள்ளதோ அந்த சாஸ்திரங்கள் எல்லாம் அவைகளை படிச்சு என்ன ஏற்படும், பரோட்சமான பிரம்மத்தை பத்தி ஞானம் தான் ஏற்படும். எல்லாம் வாக்கியார்த்த ரூபமாகத்தான் பிரம்மத்தை நிரூபிச்சு கொடுக்கும். ஆகினால இவைகள் எல்லாம் அபராவித்யா. இவைகள் பரம அவித்யா நிவர்த்திக்கு மோட்சத்துக்கு சாதனங்கள் இல்லை. அவித்யா நிவர்த்தியான மோட்சத்துக்கு சாதனம் எது அப்படின்னு கேட்டாக்க, இந்த சாஸ்திர ஜென்மி ஞானம் இந்த ஏற்பட்ட இல்லையா அந்த அபரவித்தியினால ஏற்பட்ட ஞானம் இருக்கு இல்லையா, இந்த ஞானத்தை மனசுல தரிச்சு இது உபாசனாத்மக தியானமாக மேல வளர்த்தாக்க அதுதான் பராவித்யா அப்படின்னு பேரு. அது அபரோக்ஷமாக பிரம்ம சாட்சாத்காரத்தை எந்த வித்தியை உண்டு பண்ணுமோ அது பராவித்யா. அபரோக்ஷமான பிரம்ம சாட்சாத்காரம் இல்லாமல் வெறும் பரோட்சமான சாஸ்திரஜன்ய ஞானத்தை மட்டும் வாக்கியார்த்த ரூபமான சாஸ்திரத்தை படிச்சு இந்த சாஸ்திரத்தில் உள்ள வாக்கியத்துக்கு இதான் அர்த்தம் என்று அப்படி வாக்கியார்த்த ரூபமான ஞானம் இருக்க அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய வித்யா அபராவித்யா. அபராவித்யா தாழ்ந்த வித்தியை. இதை ஏன் தாழ்ந்த வித்தியன்னு சொல்றோம்னு கேட்டாக்க, இதனால அவித்யா நிவர்த்தி ஏற்படாது. மொத்தத்தை சிவாஷனாத்தை நன்று பண்ணி இல்ல நன்னா இந்த புதிய அந்த இதுல ஒப்பிச்சு வாக்கியார்த்தங்களும் நிரூபிதமா சொல்லப்படுவார். அவர் பக்தி பண்ண பிரபத்தி பண்ணனா இதை அவித்யா நிவர்த்தி ஏற்றாங்க. அதனால இதெல்லாம் வெறும் வாக்கியார்த்த ரூபமான ஞானத்தை கொடுக்கும். பிரம்மத்தை பற்றினதான பிரம்மஸ்வரூப சுபாவங்களை பற்றினதானே இல்லையா வாக்கிய சாஸ்திரத்தின் ஞானம் மாத்திரம் ஏற்படும். இது இந்த ஞானத்தை இது பரோட்ச ஞானம், இதுக்கு சாட்சாத்கார ரூபத்துவம் கிடையாது. அதனால இந்த ஞானமானது இல்லையா இது அப்ப இது இந்த ஞானத்துக்கு சாதனம் அபராவித்யா. பராவித்யான்னு அர்த்தம் எது மோட்சத்துக்கு சாதனம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா சாட்சாத்கார ரூபமான ஞானம் அபரோட்ச ஞானம் தான் மோட்சத்துக்கு சாதனம். அபரோட்ச தியானத்தை எது உண்டாக்குறதோ எது உண்டாக்கும், உபாசனாத்மக ஞானம் தான் உண்டாக்கும். அதனால இந்த உபாசனாத்மக ஞானம் தான் பராவித்யா. சப்த பிரம்மணி நிஷ்ணாதா பரம் பிரம்மாதிக சதி அப்படின்னு சார நிஷ்கர்ஷாதிகாரத்தை சுவாமி சாதிச்சிருக்கார். சப்த பிரம்ம அப்படின்னாக்க வாக்கியார்த்த ஞானம், பரம் பிரம்ம அப்படின்னா உபாசனாத்மக ஞானம் இல்லையா. சப்த ஜானத்துல எவன் நிஷ்ணாதனாக இருப்பானோ அவன் இல்லையா பரம் பிரம்மத்தை முதல்ல சாஸ்திர ஜானத்தை சம்பாதிக்கணும். சாஸ்திரத்தினால ஜீவபர யாத்தாத்மிக ஜானம் உண்டாகணும். அது உண்டானால் அதுக்கப்புறம் விவேக விபோக அபியாச கிரியா கல்யாண அனவசார அனுதர்ஷாதித்யா அதுலேருந்து உபாசனாத்மக ஞானம் உண்டாகும். அந்த உபாசனாத்மக ஞானம் அவித்தியை நிரூபிக்கும்.
இல்லையா? ஆக அதுதான் பராவித்யா. இப்ப முதல்ல அபராவித்யாவை நிரூபிச்சு நிறுத்திட்டார். இப்ப அத பரா அத என்ன ததானந்தரம், அதாவது அபராவித்யா நிரூபண அனந்தரம் இதானி பராவித்யா நிரூபியதே அப்படின்னு அத சப்தம் இருக்கார். அத்தராய மத சப்தா அனந்தோ அத இல்லையா பரா, இதுதான் பராவித்யா. அத பரா யா எந்த வித்தியினாலே தது அக்ஷரம் அதிகப்படுது. அக்ஷரம்னா விகாரமற்றதானே விநாசமற்றதானே இல்லையா பிரம்மத்துடைய சுரூபமானது அதிகம்யதே சாட்சாத்கார ரூபமாக இல்லையா அடையப்படுகிறதோ இல்லையா தது அக்ஷரம் அதிகம்யதே. எப்படிப்பட்ட பிரம்மம் எத்தது அத்ரேஷ்யம் அக்ராஹ்யம் அகோத்திரம் அவர்ணம் அச்சு ஸ்ரோத்திரம் தது அமானி பாரம். இதெல்லாம் இந்த பிரம்மத்துக்கு இல்லையா சேத்தன அச்சேத்தன கேட்டிருக்காள் யாவது அத்ரேஷ்யம் அக்ராஹ்யம் இல்லையா. அதாவது இல்லையா சாதாரண பதார்த்தங்கள் எல்லாம் இல்லையா சேதனங்கள் எல்லாம் இந்திரியங்களை கொண்டு இல்லையா அழியக்கூடியவர்களாகவோ இல்லை மனசை கொண்டு கிரகிக்கக்கூடியவர்களாக இருக்காரு இல்லையா அது இல்லையா அத்ரேஷ்யம் அக்ராஹ்யம். அல்லது அத்ரேஷ்யம்ங்கிறது ஞானேந்திரிய வியாபாரத்துக்கெல்லாம் ஒத்த லட்சணம், அக்ராஹ்யம்ங்கிறது கர்மேந்திரிய இல்லையா வியாபாரங்களுக்கெல்லாம் ஒத்த லட்சணம். ஞானேந்திரிய கர்மேந்திரிய வியாபார நிரபேட்சமான கிரியைகளை கிடையாது அப்படின்னு எத்தது அத்ரே அக் அல்ல அக் அத்ரேசியம் அக்ராஹ்யம். அகோத்திரம் அவர்ணம் இல்லையா அகோத்திரம் கோத்திரம் அப்படிங்கிற சப்தமானது நாமத்தை குறிப்பிடும், நாமேக தேசம் கோத்திரம் சுத்தி எல்லாம் பார்த்துருந்தாங்க இல்லையா எல்லா பேரை சொல்லி அவர் கோத்திரத்தையும் சொல்லியிருக்கோம் இல்லையா. அது பூஜுரு ராசியாயணி அப்படின்னு இல்லையா அது உஷஸ்தி சாக்கராயணா அப்படின்னா கோத்திரம் வந்து நாமைக்க தேசம், அதனால கோத்திர சப்தமானது நாமத்துக்கு இல்லையா உபலட்சணம். அது மாதிரி வர்ணம் அப்படிங்கிறது ரூபத்துக்கு ரூப ஏகதேசம் வர்ணம் ஏன் அதனால இல்லையா அகோத்திரம் அவர்ணம்னா நாம ரூப கீதம் அப்படின்னு இல்லையா. அதுக்கப்புறம் இல்லையா அச்சு ஸ்ரோத்திரம் தது அபாணி பாத்திரம் இல்லையா ஞானேந்திரிய நிரபேட்சமான ஞான வியாபாரத்தையும் கர்மேந்திரிய நிரபேட்சமான அது அச்சு ஸ்ரோத்திரம் சக்ஷு ஸ்ரோத்திரங்கள் இல்லாததுன்னு அர்த்தம் இல்லை, சக்ஷு ஸ்ரோத்திரம் நிரபேட்சமாகிற தர்சன சிரவணாதிகளை உடையது அர்த்தம். அபாணி பாதோ ஜமனோதா பசத்திய சக்ஷு சுனோத்திய கர்ணஹா அப்படிங்கிற வாக்கியத்தை அதை கொண்டு அர்த்தம் இப்படிதான் சேத்தனா சேத்தன வியாதிருத்தியை சொல்லி இல்லையா. இந்த இந்த பதார்த்தம் இந்த அக்ஷரமான பதார்த்தம் இல்லையா நாம ரூபங்கள் அற்றதாக இல்லையா கர்மேந்திரிய ஞானேந்திரிய நிரபேட்சமான இல்லையா ஞான கிரியாதி வியாபாரங்கள் உடையதாக இருக்கிற இந்த அக்ஷர சப்த வாட்சியமான இந்த பரபிரம்மமானது எந்த எந்த வித்தியினால சாட்சாத்கார பர்யந்தமாக அறியப்படுகிறதோ அது. சரி இப்ப பிரம்மம் இப்படி இருக்காதுன்னு சொல்லியாச்சு இல்லையா வெத்திரேக சொல்லியாச்சு பிரம்ம எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா நித்தியம் விபும் சர்வகதம் சுசூக்மம் தத்அவ்யயம். ஏன் முதல்ல மனநக மரமல மலர் மிசை எழுதரு மனம் உணர் அளவிலம் பொறிவுணர் இளம் ஈஸ்வரன் எப்படி இருப்பா இப்படிதான் இருக்க மாட்டான், சேதனத்தை போல இருக்க மாட்டான் அச்சேதன் போல இருக்க. சரி வெத்திரேகத்தை இப்படி இருக்க மாட்டேன் அப்படி எப்படி இருப்பான் அப்படின்னு சொன்னாக்க இனம் உணர் முடிந்தளம் இல்ல பரிபூர்ண ஞானானந்த இந்த சுரூபனாக இருக்கும். எப்போ இப்படி இருக்க மாட்டான்னு சொன்னாங்க இப்படி இருப்பான் அப்படின்னு அது சொல்லியா. அதனால எப்படி இருக்க மாட்டான் அத்ரேஷ்யம் அக்ராஹ்யம் அகோத்திரம் அவர்ணம் அச்சு ஸ்ரோத்திரம் அபாணி பாதம் இந்த சேத்தனா சேத்தனங்களை போல இவைகளை உடையவனா இருக்கும். இதை எப்படி இருப்பது கேட்டா நித்தியமாக விபுவாக சர்வகதமாக நித்தியத்துவம் கால பரிச்சேத ரகிதத்துவம் விபுத்துவம் தேச பரிச்சேத ரகிதத்துவம் சர்வகதத்துவம் வஸ்து பரிச்சேத ரகிதம் இல்லையா சத்தியம் ஞானம் திரிபிர அவதிபிகி இல்லையா முக்தம் சத்தியத்துவ ஞானத்துவ அனந்தத்வாதிகளால் நிரூபிதமான சத்தியம் ஞானம் அனந்தம் இல்லையா. அதுல முதல்ல இந்த அனந்த சப்தம் இருக்கு இல்லையா அனந்த சப்தத்துக்கு பரிச்சேத ரகிதம் அளவற்றது
ஏன்னா சத்தியத்துவமும் ஞானத்துவமும் ஜீவனுக்கு கூட சம்பவிக்கும். இந்த அனந்தத்துவம் அப்படிங்கிறத ஜீவனை காட்டும் ஈஸ்வரனை வேறுபடுத்தி விவச்சேதிச்சு நிரூபிக்கும். ஜீவனுக்கு அனந்தத்துவம் கிடைக்காது. ஜீவனுக்கு கூட என்ன அவனுக்கு கால பரிச்சேத ரகிதத்துவம் உண்டாயிருக்கலாம், ஆனா தேச பரிச்சேத ரகிதத்துவம் கிடையாது. இல்லையா, தேச பரிச்சேத ரகிதத்துவமானது இந்த ஜீவனுடைய தர்மபூத ஞானத்துக்கு உண்டாகும். ஜீவன் தர்மி சொரூபத்தாலே இல்லையா கால பரிச்சேதம் மற்றவன், தன்னுடைய தர்மத்துடைய சுபாவத்தினாலே தேச பரிச்சேதம் மற்றவன், இது ரெண்டும் சித்திக்கு வஸ்து பரிச்சேதம் வஸ்து பரிச்சேத ரகிதத்துவம்னா இல்லையா ஒரு வஸ்துவானது அது ஒரு வஸ்துவா இருப்பதுனாலே இன்னொரு வஸ்துவா இருக்க முடியாது அப்படிங்கிறது அந்த பரிச்சேதம் இருக்கு இல்லையா. அந்த பரிச்சேதம் பகவானுக்கு கிடையாது. ஏன்னு கேட்டா பகவான் எல்லா வஸ்துக்களையும் சர்வகதனாக எல்லா வஸ்துக்களையும் தனக்கு சரீரமாக கொண்டு எல்லாவற்றையும் உள்ள ஆத்மாவாகத்தான் இருந்து எல்லாவற்றையும் உள்ள வியாபித்திருக்கிற காரணத்தால அவன் இல்லாத வஸ்துவே எதுவும் கிடையாத காரணத்தால ஈஸ்வரனுக்கு வஸ்து பரிச்சேதம் சொல்லவே முடியாது. ஈஸ்வரன் இந்த பதார்த்தமாக இருப்பதுனால அவன் வேறொரு பதார்த்தமாக இருக்க முடியாது அப்படின்னு, ஒரு வஸ்துவாக இருப்பதுனால அவன் வேறொரு வஸ்துவாக இருக்க முடியாதுன்னு மற்றவைகளை சொல்லலாம், பகவானை சொல்ல முடியாது. ஏன்னா அவன் சர்வகதம், சர்வகதான என்ன அர்த்தம், எல்லா வஸ்துவிலையும் ஆத்மத்வேர உள்ளடங்கினவன். நித்தியம் விபும் சர்வகதம்ங்கிறதானது தேசியா முதல்ல கால பரிச்சேத ரகிதத்துவம், அதான் நித்தியத்துவம். நித்தியமான வஸ்துன்னா காலத்தால் அளவிட முடியாத வஸ்து. விபு அப்படின்னாக்க இல்லையா அது இல்லையா தேசத்தினால அளவிட முடியாத வஸ்துன்னு அர்த்தம். அப்புறம் வஸ்து பரிச்சேதத்தினால் அளவிட முடியாத வஸ்து இருக்கு, அதான் சர்வகதம் இல்லையா. நித்தியம் விபும் சர்வகதம் சுசூக்மம், இல்லையா ஜீவன் சூக்மம் பகவான் சுசூக்மம். ஜீவன் சூக்மம்னா என்ன அர்த்தம், இல்லையா அச்சேதன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் காட்டிலும் இல்லையா தான் இல்லையா சூக்மம் அவைகளை அக்னி இல்லையா ஜலம் இல்லையா இவைகள் லோகத்தை அழிப்பதற்குரிய பதார்த்தங்கள் இருக்கு. இவைகள்லாம் இந்த ஆத்மாவை காட்டும் ஸ்தூலமான பதார்த்தங்கள், ஆத்மா இவைகளை காட்டும் சூட்சமாக இருக்கிறதுனால இல்லையா இவைகள் அவனுக்குள்ள புகுந்து அவன் அழிக்க முடியாது. இல்லையா ஆத்மாவுடைய நித்தியத்தை நிரூபிக்கிறதுக்கு கீதையை ரெண்டாவது அத்தியாயத்தை சாதிக்கும் பொழுது எதற்கொண்டு சொல்ற, இந்த ஆத்மா வியாபக அச்சேதன பதார்த்தங்கள் எல்லாத்தையும் இவன் வியாபிக்கக்கூடியவன், ஆனாலும் எந்த பதார்த்தத்தையும் கொண்டு இவனை அழிக்க முடியாது. ஏன்னா சூக்ம பதார்த்தம்னா ஸ்தூல பதார்த்தத்தை வியாபிக்க வேண்டிய ஸ்தூல பதார்த்தத்தால சூக்ம பதார்த்தத்தை வியாபிக்க முடியாது. அதனால ஜீவன் சூக்மம், அணுங்கிற சப்தத்துக்கே சூக்மம் அர்த்தம். அணுங்கிறது சின்னதுன்னு அர்த்தம் இல்லை. அணோரணி யார் அப்படிங்கிறது இன்னைக்கு அனுபவத்தை சொன்னா அணுவை காட்டும் அணுவான ஜீவனை காட்டும் இன்னும் சின்னவன் நான் இருப்பாங்க அப்படி இல்லை. அணுங்கிற சப்தத்துக்கு சூக்மம், சூக்மாவது சூக்ம தரம் ஜீவன் சூக்மம். ஏன்னா தன்னை காட்டும் ஸ்தூலமாக இருக்கிற அச்சு பதார்த்தங்களை எல்லாம் வியாபிக்கும். இப்போ ஈஸ்வரன் எப்படின்னு கேட்டாங்க, இந்த ஜீவனையும் வியாபிக்கிறவங்க அவன் சுசூக்மா இல்லையா, சமஸ்த அச்சேதன பதார்த்தங்களையும் வியாபிக்கக்கூடிய ஜீவன் இருக்கானே அந்த ஜீவனையும் சேர்த்து வியாபிக்கக்கூடிய பரமாத்மா இருக்கான் அவன் சுசூக்மா. அதனால இல்லையா இந்த இதுக்கப்புறம் ச நித்யத்துவ விபுத்துவ சர்வகதத்வாதிகளுக்கு அப்புறம் தேச பரிச்சேத வஸ்து பரிச்சேத கால பரிச்சேத வஸ்து பரிச்சேதாதிகளுக்கு அப்புறம் ஈஸ்வரன் மீதான இல்லையா ஸ்வேதல சமஸ்த வஸ்து வியாபகத்துவம் சொல்லப்பட்ட சுசூக்மம், நித்தியம் விபும் சர்வகதம் சுசூக்மம் இல்லையா. அப்புறம் இல்லையா தது அவ்வயம் இல்லையா வியயரகிதமானது இல்லையா, வியயம்னாக்க விகார் விநாசாந்தமான விகாரத்துக்கு வியயம்னு பேரு. தது அவ்வயம் எத் பூதயோனி பரிபசியா, எந்த ஒரு பதார்த்தத்தை இந்த ஜகத்திற்குதான காரணமாக யோனிங்கிறது உபாதான காரணம் இருக்கிறதா, இந்த ஜகத்துக்கு உபாதான காரணமாக இந்த பிரம்மமே இந்த ஜகத்தாக ஆவதாக இல்லையா ஜகத்துக்கு உபாதானமாக எதை ஒன்றை வீராக பரிபசியந்தி அந்த பதார்த்தமானது இப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னதால இதுல சமஸ்த சேத்தனா சேத்தன வியாபத்தியும் இல்லையா பிரம்மத்துக்கு இல்லையா
அந்த பிரம்மம் பிரம்மத்துக்கு நித்தியத்வாதி குணங்களை சொல்லல, நித்தியம் விபும் சர்வகதம் சுசூக்ஷ்மம் இல்லையா ததவியம் எல்லாம் சுரூப பரமாகவே சொல்லும். ஆக பிரம்ம சுரூபம் மட்டுமே உள்ளது. பிரம்மத்துக்கு சேதனத்தை காண்டும் அச்சேதனத்தை காண்டும் அத்தியந்த வியாபுத்தி இல்லையா. பிரம்மத்துல எந்த தர்மமும் அற்றதான வெறும் தர்மி சுரூபம் மாத்திரம் பிரம்ம அப்படிங்கிறத இந்த வாக்கியம் நிரூபிச்சு. அதுக்கப்புறம் சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம, இதுக்கு சொரூப சோதக வாக்கியம். பிரம்மத்துக்கு இப்ப கீழே ரெண்டும் காரண வாக்கியம். பூதயோனி பரிபத்திக்கு வீராக சதைவ சோமி தமக்கிரா சீத என்பதனால இந்த ரெண்டு வாக்கியங்களும் பிரம்மத்துக்கு உபாதான காரணத்தை சொல்லிட்டு. இப்ப பிரம்மத்துக்கு பிரம்மம் ஜகத்துக்கு உபாதான காரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. இப்போ உபாதான காரணம் அப்படிங்கறத என்ன பண்ணோம், அது விகாரத்தை அடைந்துதான் காரிய உற்பத்தி. உபாதான காரணத்துடைய விகாரம் தான் காரியம். நிமித்த காரணம் விகாரம் அடையாமல் காரியத்தை அது உண்டாக்கி கொடுக்கும், அதை ஆக்கி கொடுக்கும். இது ஆகும் எது உபாதான காரணம், எது காரியமாக ஆகுவதோ அது உபாதான காரணம், எது காரியத்தை ஆக்குவதோ அது. இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவருங்கிற சமஸ்த சேதன அச்சேதன பதார்த்தங்கள் எல்லாவற்றுக்கும் இல்லையா அவைகளாக இவன் தான் ஆகிறான் இவன் தான் ஆக்குகிறான். இது அபிந்த நிமித்த உபாதான ஆழ்வார காட்டில் ஸ்பட்டமா எந்த வித்தியாசம் இருக்கு, ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். இத்தனையாக ஆகியும் இத்தனையும் ஆக்கியும் இல்லையா. எது காரிய பதார்த்தமா ஆகிறதோ அது உபாதான காரணம், எது காரிய பதார்த்தம் ஆக்குகிறதோ அது நிமித்தம். அதனால இந்த உபாதான காரணம்ங்கிற பதார்த்தமானது உபாதான காரணமானது ஸ்வவிகாரத்தினால காரியத்தை உண்டுபடும் இல்லையா. இந்த உபாதான காரணத்துல உபாதான பதார்த்தத்தை விகாரத்தை உண்டு பண்றதாக இருக்கிறது தான் நிமித்த காரணம். அதனால உபாதான காரணத்தை சதி இல்லையா விகாரத்துவத்தை விகாரித்துவத்தை மறுக்க முடியாது இல்லையா. சுதியே உபாதான காரணத்துக்கு திருஷ்டாந்தம் சொன்ன இடத்துல எப்படி சொல்லிட்டு இல்லையா, ஏதா சௌமிய ஏகேன மிருத்துண்டேன சர்வம் இதம் மிருண்மையும் விக்யாபசியா வாச்சாரம்பணம் விகாரோ நாமதே என்று திருப்பிய ஏதா சௌமிய ஏகேன லோகமணினா சர்வம் இதம் லோகமயம் விக்யாபசியா வாச்சாரம்பணம் விகாரோ நாமதேயம் லோகமே தேவசம் ஏதா சௌமிய ஏகேன நக நிகந்தனே சர்வம் இதம் காஷ்டாய சம்விக்யாபசியா வாச்சாரம்பணம் விகாரோ நாமதேயம் கிருஷ்ணாய சமி தேவ சத்யம் தவா. இப்படி ஒரு மிருத்துண்டத்தை பார்த்தியா, இந்த மிருத்துண்டத்துல இருந்துதான் எவ்வளவு முன்மயமான மண்பாண்டங்கள் உள்ளது. இந்த மண்பாண்டங்கள்லாம் என்ன, இந்த மிருத்துண்டத்தினுடைய வாச்சாரம் வாக் விவகாரார்த்தமாக ஏற்பட்ட நாமரூப விகாரங்கள் தான். ஆக உபாதான பதார்த்தத்தினுடைய விகாரம் தான் காரிய பதார்த்தம். நன்னா மாற்றிண்டா இருக்கோ இந்த வேதாந்தி. மேல கேள்வி என்னன்னு கேட்டா, இப்ப பிரம்மம் இந்த ஜெகத்துக்கு உபாதான காரணம்னு சொன்னா இந்த பிரம்மத்துக்கு லோகத்தை எல்லா பதார்த்தங்களும் உபாதான காரணமாக பொழுது அவைகள் விகாரத்தினால காரியத்து. அப்போ உபாதான காரணமாக பிரம்மத்துக்கு விகாரம் வர வேண்டியதானு சொன்னா காரணத்துவாட்சித்தமான விகாரத்துல இல்லையா நிவர்த்திக்காக அதை நிராகரிப்பதற்காக சத்தியம் ஞானம் அர்த்தம் காரணபூதமாக நிரூபிக்கப்பட்ட பிரம்மத்துடைய சுரூபத்தை சோதனம் பண்ணிருந்தது. முதல்ல பிரம்மத்துக்கு காரணம் முதல்ல பிரம்மத்தை சத்தியம் ஞானம் அர்த்தம்னு சொன்னாங்க தெரியாது. முதல்ல இப்ப இருக்கிற பதார்த்தத்தோட பிரசித்த பதார்த்தத்தோட முதல்ல அப்பிரசித்த பதார்த்தம் சம்பந்தப்படுத்தி காட்டினாதான் அந்த பதார்த்தம் சிந்திக்க நிரூபிக்கணும். இதம் அப்படிங்கறதான ஜெகத்து. இதம் தர்மம் அக்ரே சதய சதயவாசித்துன்னு சொன்னதுனால தான் பிரம்மம் நிரூபிக்கப்படும். இந்த ஜெகத்துக்கெல்லாம் காரணமா இருப்பதுதான் பிரம்மத்துக்கு லட்சணம். சத்தியம் ஞானம் வந்தது பிரம்மத்துக்கு லட்சணம் இல்லை இல்லையா. ஜென்மாத்தியச யதகா இல்லையா கிம் தத் பிரம்ம எத் ஜிக்யாசையாக இருந்தாங்க. ஜிக்யாசனால் சொல்லப்பட பிரம்மம் என்ன அப்படிங்கிறது சத்தியஞானம் சொல்லும்போது சொல்ல முடியாது. என்ன ஒரு சொல்லியா இருக்கும் இல்லையா, ஏது எதோ இமானி பூத்தானி ஜாகத்தை அப்படின்னு சகத்தினுடையதான இல்லையா கா ஜெகத் காரணத்துவம் தான் பிரம்மத்துக்கு நிரூபணம். அதுதான் பிரம்மத்துக்கு லட்சணம் இல்லையா. அந்த லட்சணத்தினால பிரம்மம் நிரூபிக்கப்பட்ட பிறகு பிரம்மத்துக்கு ஒரு ஆபத்து வருது. என்னன்னா ஜெகத்தினுடைய உபாதான காரணத்தை பிரம்மத்தை நிரூபிச்சிருக்கோம் இல்லையோ, அப்போ உபாதான காரணத்தை காரணத்துவ ஆட்சித்தமான விகாரம் பிரம்மத்துல வரும் அப்படின்னு வந்தா
அது வராதுன்னு என்ன பண்ணுவோம் இப்ப பிரம்மத்தினுடைய சொரூபத்தை லோகத்துல மற்ற பதார்த்தங்களை போல பிரம்மத்தை நினைக்காத லோகத்தை நீ பார்த்திருக்கிற பதார்த்தங்கள்லாம் நுட்பிண்டங்கள் லோகமணிகள் எல்லாம் விகாரத்தினால காரியோத்பத்தி பண்ணியிருக்கலாம் சகலேத்திர விசாஜாத்தீயமான பிரம்மமானது இல்லையா தான் உபாதானமாக இருந்து காரியத்தை உண்டாக்கும் பொழுது தான் விகாரத்தை அடையாது அப்படிங்கிறதுக்கு பிரம்மத்துக்கு திருஷ்டமான சகலேத பதார்த்தம் ஜாகிருத்தியை அதனுடைய சொரூபத்தை சோதனை பூர்வமாக சொல்லியாங்க அதுக்கு தான் இதுக்கு சொரூப சோதக வாக்கியம் பேரு இல்லையா சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம பிரம்ம ஜகத்துக்கு காரணத்தின் நிரூபிதமான பிரம்மமானது சத்தியம் சத்தியங்கிற சத்தத்துக்கு விகார ரகிதம் அப்படின்னு மாறுபாடு அடையாமல் எது இருக்கோ அதுதான் சத்தியம் எந்த பதார்த்தத்துக்கு எதனாலும் மாறுபாடு உண்டாவது இல்லையோ இல்லையா அந்த பதார்த்தம் தான் சத்தியம் சத்தியமா சாதாரணமா சத்தியத்தை பேசலாம்னு சொன்னா கூட இன்னும் போய் சொன்னாலும் ஒரு தான் ஒண்ணு சொல்லுவோம் சத்தியம்னா இப்போ மாறுபடாமல் ஏக்க ரூபமா இருக்கு இல்லையா அதனாலதான் சத்தியம்னு கூட அதை கூட சத்தியம்னு சொல்றதுக்கு காரணம் அது மாறுபாடு விகார ரகிதம் சத்தியத்துவம் நாம விகார ரகிதத்துவம் ஞானம் நாம ஜட வியாபுத்தம் விகார திரவிய வியாபுத்தம் சத்தியம் ஜட திரவிய வியாபுத்தம் எந்த பதார்த்தம் ஞானமாக இல்லையோ அந்த பதார்த்தம் ஜட பதார்த்தம் இல்லையா ஞானம் ஒண்ணுதான் லோகத்தை ஸ்வயம் பிரகாச பதார்த்தம் என்னென்ன பதார்த்தம் ஸ்வயம் பிரகாசம் நம்ம சொல்லுவோம் சித்தாந்தத்துல கூட அதெல்லாம் ஞானம் தான் ஜீவனுடைய தர்மி ஸ்வரூபம் ஞானம் தான் ஜீவனுடைய தர்ம பூத ஞானம் ஞானம் தான் இல்லையா சுத்த சத்தம் ஞானம் தான் இல்லையா ஜீவேஸ்வரருடைய ஸ்வரூப ஞானம் இல்லையா தர்ம அது ஞானம் இல்லையா ஜீவேஸ்வருடைய தர்ம பூத ஞானம் அதுவும் ஞானம் இல்லையா அந்த சுத்த சத்த திரவியவுக்கு அதுவும் ஞானம் சுத்த சுத்த திரவியத்துக்கு எந்த நிரூபணம் அத கிம் ரூபா பகவதோ வியக்தி யதாத்மகோ பகவான் ததாத்மிகா தர்ஜி அத கிமாத்மகோ பகவான் ஞானாத்மகோ பகவான் அப்படிங்கிற இல்லையா இந்த வாக்கியத்துக்கு ஒண்ணுதான் சாரபோதினியில அழகர் இல்லை இதுக்கு இந்த சுத்த சத்வத்துக்கு இந்த ஸ்வயம் பிரகாசம் பொழுது இந்த ரகசியாமாய பிராமண வாக்கியத்தை தான் அதனால இல்லையா சுத்த சத்வ திரவியம் ஞானமாக இருப்பதுனால தான் ஸ்வயம் பிரகாசம் அது ஞான திரவியம் ஆக இல்லையா ஞானம் அப்படிங்கிறதானது இல்லையா அஜடம் ஞானம் அப்ப அஜடம்னா என்னதோ ஜட வியாபுத்தம் ஜட திரவிய வியாபுத்த திரவியம் இப்போ சத்தியம் ஞானம் எல்லாம் தர்மம் தர்மம் இல்லை தர்மி இல்லையா சத்தியம்ங்கிறது என்ன விகாரி திரவிய வியாபுத்த திரவியம் இல்லையா அசத்தியம் அப்படிங்கிறது விகாரி திரவியம் அப்ப அசத்தியத்துவ அசத்தியம்ங்கிறது அசத்தியத்துவம் சீட்டம் பண்ணி அப்புறம் அதுல சத்தியத்துவம் சீட்டம்லாம் பண்ணக்கூடாது அதெல்லாம் நீ போற வழி அதெல்லாம் கிடையாதுங்கிற சங்கரம் இல்லையா சத்தியம்னாக அசத்திய திரவிய வியாபுத்தம் ஜட திரவிய வியாபுத்தம் அஜடம் ஞானம் அனந்தம் பரிச்சின்ன திரவிய வியாபுத்தம் இல்லையா அனந்தம் இல்லையா அனந்தத்துவம் உணவு சீட்டம்னு சொல்லக்கூடாது ஏன்னா இது எதுக்காக வந்துட்டு பிரம்மஸ்வரூபத்தை இல்லையா மற்றதுலேருந்து வியாபகத்திக்கிறதுக்காக மற்றவைகள்லாம் எப்படி இருக்கு விகாரி திரவியங்களாக ஜட திரவியங்களாக பரிச்சின்ன திரவியங்களாக இருக்கு இவைகள்லேருந்து வியாபுத்த திரவியம் தர்மி பரம் சத்தியம் ஞானம் அனந்தம் அப்படிங்கிறது அவர்கள் தர்மி மாத்திர பரம் நம்ம சித்தாந்தத்தை நம்ம ஸ்தாபனம் பார்க்க போறோம் இருந்தாலும் வியாபுத்தி என்னன்னு கேட்டா நமக்கு தர்ம விசிஷ்ட தர்மி பரம் ஏன்னா ஒரு பதார்த்தம் தர்மி பதார்த்தம் சித்திக்கும் பொழுது சோ அசாதாரண தர்ம விசிஷ்டமாய் அல்லது சித்திக்காது சோ அசாதாரண தர்மமாகிற சொரூப நிரூபக தர்மங்கள் இல்லாமல் இல்லையா இன்னும் உள்ள தர்ம தர்மியானது ஏதோ சசவிகான புண்ணியமாக இருக்கும் சார் அது முயற் கொம்பு மாதிரி அதனால எந்த ஒரு பதார்த்தமும் சித்திக்கும் பொழுதும் ஒரு வஸ்து சொரூபம் சித்திக்கும் பொழுதும் அதுக்கு அசாதாரணமான சொரூப நிரூப தர்மங்களால் நிரூபிதமாகவே சித்திக்கும் அதனால நம்ம அப்படி பார்த்துக்கோம் அப்ப நமக்கு ஒரு காலம் வரப்போகுது
இப்ப அவர் சொல்றது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம என்பது பிரம்மா இந்த சத்தியம் ஞானம் அனந்தம் எல்லாம் ஸ்வரூப பரம் தர்ம பரம் அல்ல ஏன்னா அப்பதான் சாமானாதிகம் சித்திக்கும் பிரம்மங்கிறது திரவியம் தானே அப்ப சத்தியம் ஞானம் அனந்தம் இருந்ததுன்னா இல்லையா திரவிய பரமா இருந்தால் தான் சாமானாதிகம் தர்ம பரமானவைகளுக்கும் தர்மிக்கும் தர்மங்களுக்கும் சாமானாதிகளே வராது அதனால சத்தியம் ஞானம் அனந்தம் அப்படியே தர்மி சொரூபம் அப்படிங்கிறது அத்வைத்தியுடைய சத்தியம் ஞானம் இந்த சொரூப சோதனை வாக்கியமானது பிரம்மத்துக்கு லோகத்தை உள்ளதான சகல இத்தர பதார்த்தங்களிலிருந்து வியாபுத்தமான சொரூபத்தை சோதனை பண்ணி கொடுக்கிறது இதனால லோகத்துல மற்ற பதார்த்தங்கள் எல்லாம் உபாதானமாக இருந்து காரியமாக ஆகும் பொழுது அவைகள்லாம் விகாரம் அடைந்துதான் காரியமாகிறது நீ நினைச்சிருக்கிய அது இல்லை அது உன்னுடைய ஆபாத்த பிரதீதி மாத்திரம் நம்மா சுதியுடைய அக்ஷர பரியாலோசனை பண்ண விடத்துல சத்தியம் ஞானமானந்த பிரம்மை என்பது பிரம்மத்துக்கு சகலேதர பதார்த்த வியாபுத்தியை சாதித்து கொடுத்து பிரம்மமானது மற்ற பதார்த்தங்களை காட்டும் இல்லையா அத்தியந்த விலக்கணமானது அதனால மற்ற பதார்த்தங்களை போல பிரம்மத்துக்கு உபாதான காரணமாகி காரியம் காரியமாகும் போது பிரம்மத்துக்கு விகாரம் வராது அப்படின்னு இதான் சொரூப சோதக வாக்கியம் அதுக்கப்புறம் இல்லையா பிரம்மமானது எந்த குணமும் அற்றது சத்தியம் ஞானமானந்த பிரம்மங்கிறதுல சத்தியம் ஞானம்ங்கிறதெல்லாம் குணவிசிஷ்ட ஆக்காரம் இல்லை அதெல்லாம் வெறும் சொரூபம் மாத்திரம் சொன்னோம் இல்லையா அதுக்கு நிரூபணம் என்ன இந்த வாக்கியங்களுக்கு எல்லாம் பரஸ்பரம் ஒன்னொரு ஒன்றும் சங்கதி இருக்கு அந்த சங்கதி நான் பார்த்தனே வரும் இப்ப சத்தியம் ஞானமானந்த பிரம்மங்கிறதுனால மூன்று ரெண்டு வாக்கியங்கள்னால உபாதான காரணத்தை ஜகத்துக்கு உபாதான காரணத்தையா நிரூபித்தசிய பிரம்மணகா ஜகத்துக்கு உபாதான காரணமாக நிரூபிக்கப்பட்ட பிரம்மம் இருக்கே அந்த பிரம்மத்தினுடைய தானே சொல்லிட்டு அந்த உபாதான காரணமாக பிரம்மம் இருப்பதனால அதுக்கு ஏற்படக்கூடியதான விகாரங்களும் இல்லைங்கிறத சொரூப சோதக வாக்கியத்தை தான் நிரூபணம் பண்ணிட்டு இந்த சொரூப சோதக வாக்கியங்கள் உணவு சிட்டு ஆகாரத்தை சொல்லிடுதுன்னா அத்வைதிக்கு முதலே மோசமா முதலுக்கே மோசமா போடும் அதனால சத்தியம் ஞானமானந்த பிரம்மைங்கிறது சத்தியத்துவ ஞானத்த அனந்தத்துவ சிட்ட பதார்த்தங்கள்லாம் சொல்லலை அது சத்தியம் ஞானம் அனந்தம் தர்மி சொரூப பரமாகவே தான் சொல்றது குணவி சிட்ட ஆக்காரம் இல்லைங்கிறத அவர் நிரூபிக்கணும் இல்லையா அதுக்குதான் ஒரு வாக்கியத்தை கொண்டு வர இல்லையா ஸ்வேதாசித்த உபனிஷத்து நிஷ்கலம் நிஷ்கிரியம் சாந்தம் நிரவத்தியம் நிரஞ்சனம் இல்லையா இந்த பிரம்மம் நிஷ்கலம் கலா அப்படின்னா அவயவம் சோழசக்கலம் பிரம்ம கலா அப்படின்னாக்க அவைய உண்மம் சந்திரனுக்கு 15 கலைகள் இருக்குனாக்க அதெல்லாம் அவைய உண்மம் நிஷ்கலம்னா நிரவயவம் அவயவனைக்கு தம்பிக்கம் பிரம்மம் நிரவயவம் நிஷ்கிரியம் அப்படின்னாக்க எந்த விதமான கிரியை இல்லையா எந்த விதமான கிரியைக்கு ஆசிரியமாகவும் இல்லாதது எந்த ஒரு கிரியைக்கு கர்ம ஆப்ஜெக்ட் ஆகும் நிஷ்கலம் நிஷ்கிரியம் சாந்தம் சாந்தம் ஜரா மரண இல்லையா சோக மோக அசனாயா பிசாசான்னு சொல்லக்கூடிய இல்லையா இந்த சேதனத்துக்கு கூடியதான அச்சித் சம்பந்தத்தினால் ஏற்படக்கூடிய இந்த சம்சாரத்தினுடைய தாபத்ரய ரூபமாக இருக்கக்கூடிய ஷடூர்மிகள் இருக்க இவைகளுடைய சம்பந்தம் அற்றது சாந்தம் அப்புறம் நிரவத்தியம் நிரவத்தியம் நிரஞ்சனம் இல்லையா அவத்தியம் இல்லையா அவத்தியம் அஞ்சனம் இரண்டாவது நிரவத்தியம் அப்படின்னாக்க இல்லையா தோஷ சம்பந்தம் புண்ணிய தோஷம் என்ன புண்ணிய பாப ரூப கிரியா சம்பந்தம் அற்றது அதாவது கர்த்தத்துவ ஆக்காரேன சம்பந்தம் அற்றது நிரஞ்சனம் அப்படின்னாக்க போக்திருத்துவ ரூபேன தத் சம்பந்தம் அற்றது கர்ம பல சம்பந்தமும் மற்றது கர்ம சம்பந்தமும் மற்றது கர்ம பல போக்திருத்துவ சம்பந்தமும் மற்றது இல்லையா இல்லையா ஆசிரயத்து ரூபேன அதாவது கர்த்தத்துவ ஆக்காரேன இல்லையா கிரியா ரகிதத்துவம் இல்லையா கர்ம ரகிதத்துவம் போக்திருத்துவ ஆக்காரேன கர்ம ரகிதத்துவம் அதான் ஒண்ணு நிரவத்தியம் இன்னொன்று நிரஞ்சனம் கர்ம சம்பந்த ரகிதத்துவம் நிரவர்த்தியத்துவம் கர்ம பல போக்திருத்துவ ரகிதத்துவம் நிரஞ்சனம் இது பிரம்மத்துக்கு இல்லையா சர்வ விதமான இல்லையா குணங்களையும் நிஷேதிக்கிறது
நிஷ்கலம் நிஷ்கிரியம் சாந்தம் நிரவத்தியம் நிரஞ்சனம். இது வரலும் இல்லையா பிரம்மம். இப்ப பிரம்மத்துக்கு அடுத்தபடியா சொல்றோம் இல்லையா, பிரம்மம் நியாய பதார்த்தம் இல்லை, பிரம்மம் ஞாத்ரு பதார்த்தம் இல்லை, பிரம்மம் ஞான மாத்திரம். பிரம்மம் ஞான மாத்திரம்னாக ஞான மாத்திரமான பிரம்மம் தான் பரமார்த்தம் அப்படின்னு சொன்னா, ஞாத்ரு நியாயங்கள் அபரமார்த்தம் இல்லையா. இந்த பிரம்மமானது நியாய பதார்த்தம் அன்று அப்படின்னு சொல்லணும். இந்த பிரம்மமானது ஞாத்ரு பதார்த்தம் அன்று. இந்த பிரம்மம் ஞானத்துக்கு விடயமும் ஆகாது, இந்த பிரம்மம் ஞானத்துக்கு ஆசிரியமும் ஆகாது. ஞானத்துக்கு விஷயமாவதுதான் நியாயத்துவம், ஞானத்துக்கு ஆசிரியமாவதுதான் ஞாத்ருத்வம். அதனால பிரம்மத்துக்கு முதல்ல பிரம்மம் நியாய பதார்த்தம் இல்லை, பிரம்மம் ஞானத்துக்கு விஷயமாகக்கூடிய பதார்த்தம். ஏன்னா பிரம்மம் ஞானத்துக்கு விஷயமாகக்கூடிய பதார்த்தம்னு சொல்லிட்டா, ஒன்றும் ஞானத்துக்கு விஷயமாகக்கூடிய பதார்த்தத்தெல்லாம் பரமார்த்தம்னு ஒத்துக்கணும், இல்லை பிரம்மத்தை அப்பரமார்த்தமா. என்னாம் செய்கிறேன் அப்படின்னாக்க இல்லையா, என்ன பண்றது அப்படின்னா, உன்னுடைய போக்கியத்தை பரிச்சின்னமாக்கவோ இல்லை நான் தான் இல்லையா உனக்கு சமமாக போக்கியதான். ரெண்டுல ஒன்று பண்ணியாகணும். ஒன்றும் பிரம்மத்துக்கு ஞான விஷயத்துவம் நியாயத்துவம் வந்துருக்குன்னா, ஒண்ணு நியாய பதார்த்தங்கள்லாம் பரமார்த்தமா ஒத்துக்கணும், இல்ல பிரம்மத்துக்கே நியாயமாயிட்டு இருந்தாலும் அதையே அபரமார்த்தமாக. ரெண்டும் அர்த்தம் இல்லையா. முதல்ல இல்லையா பிரம்ம பிரம்ம வெத்திரிகமான நியாய பதார்த்தங்களுக்கும் இல்லையா, இப்ப நியாய பதார்த்தத்துக்கும் இல்லையா அதுக்கும் பரமார்த்தத்துவம் வந்துருக்குன்னா அத்வைத்த பிரம்மம். அது பிரம்மத்துக்கு நியாயத்துவம் வந்துருக்கும், பிரம்மத்தையே அபரமார்த்தமாக்கினா சூன்யவாத பிரதி இருக்கு, உடுத்தக்கும் இல்லாம அத்மீதி அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்காரு. ஒரே ஒரு நம்பிச்சு அதுவும் பொழுதுனா அவர் சூன்யவாதத்தை தான் வந்து. அதனால என்ன பண்ணியாக, பிரம்மம் ஞான விஷயம் ஆகாது, பிரம்மத்துக்கு நியாயத்துவம் இல்லை இருக்கு. ஏன்னா நியாய வஸ்துக்கள் எல்லாம் அபரமார்த்தம், அதனால பிரம்மம் நியாயம் அல்ல அப்படின்னா, எஸ்ய எஸ்ய அமதம் தஸ்ய மதம், மதம் எஸ்ய ந வேதசா அவிஜாதம் விஜானதம் விஜாதம் அபிஜானம் ஏ அப்படிங்கிற கேமோ படிஷத் வாக்கியம். எஸ் அமதம் மதம் ஏ எவனொருவன் பிரம்மத்தை நான் அறியவில்லை, பிரம்மம் என் ஞானத்துக்கு விஷயம் ஆகவில்லை, மதம் மதிஹீன ஞானம் மதம்னா ஞான விஷய பூதம். எஸ் பிரம்ம அமதம் தஸ்ய மதம், எவன் பிரம்மன் தனக்கு ஞானத்துக்கு விஷயம் ஆகவில்லை என்று இருக்கிறானோ அவன் பிரம்மத்தை அறிந்தவன். அந்த மாதிரி எஸ்ய மதம் எவன் பிரம்மம் என் ஞானத்துக்கு விஷயம் ஆயிற்று என்று அறிகிறானோ அவன் பிரம்மத்தை அறிகிறவன் அல்ல, ந வேதசா சா ந வேதம். எஸ்ய அமதம் பிரம்ம தஸ்ய மதம், எவன் பிரம்மம் தன் ஞானத்துக்கு விஷயமாகவில்லை என்று இருக்கிறானோ அவன் பிரம்மத்தை அறிந்தவனாக, எவன் பிரம்மம் தன்னுடைய ஞானத்துக்கு விஷயம் ஆயிற்று என்று இருக்கிறானோ அவன் பிரம்மத்தை அறியாதவனாக. இதனால என்ன தெரியுது, பிரம்மம் ஞானத்துக்கு விஷயமாகாத பதார்த்தம்னு தெரியும். பிரம்மத்தை அறிகிறவன் பிரம்மத்தை எப்படி அறிந்தாகணும், அமதத்துவேன் அறிந்தான். எவன் பிரம்மத்தை மதத்துவேன் அறிகிறானோ அவனுக்கு பிரம்ம அமதம்னு சொல்லிட்டா என்ன அர்த்தம், பிரம்மம் ஞானத்துக்கு விஷயமாகாத பதார்த்தம் என்பதுதான் அறிய வேண்டியது, அதை அறிந்தவன் தான் அறிந்தவன். இதனால பிரம்மத்தினுடைய ஞான விஷயத்துவம் நிராக்கிரியதே, பிரம்மத்தினுடைய ஞான விஷயத்துவம் பிரம்மமாகிறது ஞானத்துக்கு விஷயமாகக்கூடியது என்பது இதனால் நிராகரிக்கிறது. அதே மாதிரி பிரம்மமானது இல்லையா அவிஜாதம் விஜானதாம், விஜானதாம் எவர்கள் அறிவோம் என்கிறார்களோ அவர்களால் அறியப்படாதது. விஜானதாம் அவிஜாதம் இல்லையா, அதே மாதிரி விஜாதம் அவிஜானதாம் இல்லையா, அறியாதவர்கள் பிரம்மத்தை பிரம்மம் எவர்களால் அறியப்படவில்லையோ அவர்கள் பிரம்மத்தை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். ஏன் பிரம்மத்தை எவர்கள் அறிந்தவர்கள் சொல்றாரோ அவர்கள் பிரம்மத்தை அறியாது. அதனால
இந்த ரெண்டு வாக்கியத்துக்கும் இந்த கேனோபனிஷத் வாக்கியத்தினால என்ன பலிக்கிறது? பிரம்மம் ஞானத்துக்கு அபிஷேகம். ஏன் அதனால பிரம்மத்துக்கு நியாயத்துவம் நிரஸ்தம். அதனால நானாவித கேய நியாய பதார்த்தங்கள்லாம் பிராந்திகள். ஏன்னா நானாவித கேய பதார்த்தங்கள்லாம் பிரம்ம வித்திரித்த பதார்த்தங்கள். ஏன்னா பிரம்மத்துக்கு நியாயத்துவம் சம்பவிக்காது நல்லா தெரிஞ்சிருக்கு. அப்போ நியாயமாகாத பதார்த்தம் தான் பிரம்மம் சொன்னா ஞானத்துக்கு விஷயமாக அறியப்படுகிற நியாய பதார்த்தங்கள்லாம் பிரம்ம வித்திரித்தமான அப்பறமாக்கள். அதனால இந்த பிரதிஜையினுடையதான் முதல்ல பிரதிஜையை முழுசாக இருக்கு, அப்ப பிரதிஜையை ஒவ்வொரு அவயவமா எடுத்து நிரூபிக்கிறார். இதனால நானாவித ஞேயத்தினால ஞேயங்கள் எல்லாம் தத்துவ ஞான பேதங்கள் எல்லாம் தஸ்மின் நேவ பரிகல்பிதம் மித்யா. அடுத்தபடியா மித்யா தஸ்மின் நேவ பரிகல்பிதத்துக்கு அப்புறம் நிரூபிப்பார் தத்து மித்யா பூதம். அதே மாதிரி நானாவித ஞாத்திருப்பு இருக்கு இல்லையா அதெல்லாம் மித்யா பூதம். அப்படின்னா என்ன பண்ணும், பிரம்மத்துக்கு ஞாத்திருத்தம் வரக்கூடாது. அதனாலதான் ஞாத்திர பதார்த்தங்கள்லாம் பிரம்ம வித்திரித்தங்கள். அப்ப பிரம்மம் ஒன்றுதான் பரமார்த்தம் சொன்னா நானாவித ஞாத்திர பதார்த்தங்கள் எல்லாம் அபரமார்த்தங்கள். அப்படின்னா என்ன பண்ணும், பிரம்மத்துக்கு ஞாத்திருத்தம் வராமல் இருந்தால்தான், பிரம்மம் ஞானத்துக்கு ஆசிரய பதார்த்தமாக ஆகாமல் இருந்தால்தான், பிரம்மம் வெறும் ஞான மாத்திரமா இருந்தால் தான் பிரம்மம் பிழைக்கும். பிரம்ம ஞாத்திர பதார்த்தமாக இருக்குன்னா என்ன பண்ணும், பிரம்மத்தை அப்புறம் மற்ற வசனங்களை தூக்கி போட்டு அதுவே அபரமார்த்தமா. அதனால பிரம்மத்து பிரம்மமானது இல்லையா நியாயத்துவங்கிற ஆபத்துல இருந்து குழச்சிருக்கு. எது காப்பாத்திட்டு எஸ்யா மதம்ங்கிற வாக்கியம் காப்பாத்திட்டு. அதனால பிரம்மத்துக்கு ஞாத்திருப்பம் வராதபடி காப்பாற்றணும். அது எந்த வாக்கியம் காப்பாத்துறதுன்னு கேட்டாக்க தட்டாரம் பசியே நமதே ஹே மந்தாரம் மன்வீதா அப்படிங்கிற இல்லையா பிரகதாரண்ய வாக்கியம். தட்டாரம் திரட்டேகே மன்வீதா ந திரட்ட திரட்டாரம் பசியே திருஷ்டி அப்படின்னா ஞானம், திரட்டா அப்படின்னா ஞானம், ஞானம் ஞாதம், திருஷ்டி திரட்டா. திருஷ்டிங்கிறதானது ஞான விசேஷம், திரட்டா அப்படிங்கிறவன் அந்த திருஷ்டியை கொண்டு அறிகிற ஞானம். திரட்டேகே இல்லையா திருட்டேங்கிறதுக்கு என்ன திருட்டேங்கிற பஞ்சமி இருக்கு இல்லையா, அந்த பஞ்சமி இல்லையா அது லிப்லோபை பஞ்சம் இல்லையா, திருஷ்டியை தவித்த இல்லையா திருஷ்டி வெத்திரிக்தமான திரட்டாரம் அவசியே ஞான வெத்திரிக்தமான ஞாதா என்கிற ஒரு பதார்த்தத்தை அறியத்தகாது. அறிவை காட்டிலும் அறிகிறவன் என்று ஒருவனை அறியத்தகாது. மதியை காட்டிலும் வேறுபட்டதான மந்தா திரும்பி மதியின்னா ஞானம், மந்தான்னா ஞாதான். அதாவது என்ன அர்த்தம், ஞானத்தை காட்டிலும் ஞாதா என்று ஒருவன் இல்லை, திருஷ்டியை காட்டிலும் திரட்டா என்று ஒருவன் காணப்படவில்லை, மதியை காட்டிலும் மந்தா என்று ஒருவன் அறியப்படவில்லை. அதுல பாஷிகாரன் சூத்திரகாரன் பாஷிகாரன் நிரூபிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, சாதாரண சாஸ்திரங்களில் உள்ள ஆத்ம சப்தமானது பரமாத்மாவுக்கே வாசிக்கும். ஆனால் நிரூபாதிக ஆத்ம சப்தத்துவம் இது நிறைய வைஸ்வநாத கிரந்தத்துல இல்லையா, கிம் பிரம்ம கோன ஆத்மா அப்படின்னாக்க ஆத்ம சப்தமானது பரமாத்மாவுக்கு வாசகம் கொண்டுதான் அங்கீகரிக்கிறார்கள். ஆனால் நிருபாதிகமான ஆத்மசப்தம் எந்த உபாதியும் இல்லாமல் நிருபாதிகமான ஆத்ம பரமா. அதனால ஏற்றத்துவாசிய சர்வம் ஆத்மைவ பூது, பார்க்கிற விஷயங்கள்லாம் பரமாத்மாவை தவிர வேற எதுவும் இல்லை, பிரம்மத்தை தவிர வேற எந்த பதார்த்தம் சர்வம் பிரம்மைவ பூது. எஸ் எவருடைய புத்தியில இல்லையா பிரம்மத்தை தவிர்க்கு திரித்தமான வேற எந்த பதார்த்தமும் கிடையாதோ, காணப்படுகிற சர்வ பதார்த்தங்களும் எவருக்கு பிரம்மமாகவே உள்ளதோ, சாகா அவன் தற்கேன பசியாது தற்கும் பசியம், அவன் எதை காண்பான், அவன் எதனால் காண்பான் இல்லையா, காண்பதற்கோ இல்லையா காண்பதற்கு அந்த திரட்டாவும் இல்லை, காணப்படுகிற திருஷ்யமான பதார்த்தம். ஏன்னு கேட்டால் தான் தான் ஆத்மா இல்லையா, தான் தான் சர்வத்திர இருக்கான்னு சொன்னாங்க, சோ வித்திரிக்தமான வேற எந்த பதார்த்தம் இருக்கு காண்பதற்கு,
இல்லையா சோ வித்ரீகமான யார்தான் இருக்கா காண்பவனாக அதனால எவர் ஒருவன் பார்க்கப்படுகிற பதார்த்தங்கள் அத்தனையும் பிரம்மமே பிரம்ம வித்ரீகமான எந்த பதார்த்தமும் இங்கே இல்லை என்று எவன் அறிகிறானோ அவன் இல்லையா எதையும் காண்பதில்லை அவனால் காணப்படுகிற பொருள் எதுவும் இல்லை இல்லையா அவனும் காண்பவன் இல்லை இல்லையா சகா இத்தரகான ஏன்னா ஆத்மாவை காட்டு இத்தர பதார்த்தம் கிடையாத காரணத்தால கச்சிட்டு பசியதி கச்சிட்டு பசி கச்சிட்டு பசி எதாம் யாரும் காண்பதில்லை எதையும் காண்பது எதனாலும் காண்பது தற்கேனகம் பசியத் தற்கேனகம் விஜானியா இந்த கேன கேனங்கிறது வந்து கேள்வி இல்லை இல்லையா நிஷேதம் தமிழில் இது வினாச்சுட்டு இல்லை இது எதிர்மறை சுட்டு யாரும் எதையும் காண்பதில்லை அந்தபடியா வாசாரம் பணம் விகாரம் அவதேயம் விற்பிகேத்தியேவ சத்தியம் வாச்சா ஆரம்பணம் ஆலம்பனம் ஆலம்பனம் ஸ்பர்ஷா வாக்கினுடைய ஸ்பர்ஷ ரூபமான விவகாரம் அந்த விவகாரத்துக்குரியதாக ஏற்பட்டதா முற்பிண்டத்துக்கு இல்லையா கட்டங்கிற நாமும் ரூபமும் கட விவகாரத்துக்காக ஏற்பட்டது வேற எந்த இல்லையா உபயத்த விற்பிகேத்தியேவ அதே மாதிரி பிரம்ம மூணு தான் சத்தம் அதில் ஏற்பட்டிருக்கிற நாம ரூபங்கள்லாம் விகாரமாக தரணும் எப்பவும் இருக்கா விகாரங்கிறது அசத்து பிரம்மம் அவிக்கிருத்த பதார்த்தமாக இருக்கிறதுனால பிரம்மத்தில் ஏற்படுற விகாரங்கள்லாம் அசத்து அவைகள்லாம் அபரமாத்தம் இல்லையா இந்த விகாரங்கள்லாம் பரமாத்தமாக படுத்தினா அப்போ பிரம்மத்துக்கு அதிகாரித்தவராக சத்தியம் ஞானம் சுற்றி மற்றும் அதனால வாசாரம்பணம் விகாரம் ராமதேயம் முத்திகேத்திய இல்லையா இந்த பிரம்மத்தை காட்டிலும் இப்ப சம்சாரம்ங்கிறது என்ன அவித்யை அவித்யா மூலமான சம்சாரம் என்னன்னு கேட்டா பிரம்மத்தை காட்டிலும் இல்லையா தனக்கு தான் பிரம்மத்தை காட்டிலும் வேறுபட்டவன் என்று தனக்கும் பிரம்மத்துக்கும் ஒரு அல்பமான பேதத்தை எவன் ஒருவன் காண்கிறானோ அவன் அத்தசிய பயம் வரும் பயம்னா சம்சாரம் இல்லையா அபயம்னா சம்சாரம் இவர் பெருமாள் அபய பிரதானம் பண்றார் அப்படின்னாக்க சம்சார நிவர்த்தியை பண்றாங்க ஏன்னா பயம் தான் சம்சாரம் இல்லையா அதனால ஆத்தாத்தசிய பயம் போகுது இதுதான் இல்லையா சம்சாரத்துக்கு என்னன்னு கேட்டா ஏதாகி ஏவ ஏஷ ஏதஸ்மின் பிரம்மணி ஊத்து ஆந்தரம் கொடுத்தே ஆந்தரம்னா பேதம் தேவதாந்தரம் அந்தர சப்தமானது பேதத்தை பேசுவோம் இல்லையா தனக்கு பிரம்மத்தை காட்டும் ஊத்து அந்தரம் கொடுத்தே இவ்வளோ அல்பமான அதிசொல்பமான அத்தியந்த அல்பமான பேதத்தை தனக்கு பிரம்மத்திலிருந்து எவன் காண்கிறானோ பிரம்மத்தை காட்டும் தான் இறையேனும் வேறுபட்டவன் என்று எவன் தன்னை நினைக்கிறானோ யா ஆத்மானம் இல்லையா அத்தியல்பம் பிரம்ம பின்னம் மன்னியதே எவன் ஒரு பிரம்மத்தை காட்டும் நான் துணியோடு வேறுபட்டவன் நினைக்கிறானோ இல்லையா தான் பிரம்மத்தை காட்டு வேறுபட்டவன் புத்தி எவனுக்கு உண்டாகிறதோ அத்தசிய பயம் பகுதி அதுதான் சம்சார பயத்தின் இந்த சுத்தி வாக்கியங்கள் எல்லாம் அத்வைனுடைய இந்த பிரதிஜையை நிரூபிச்சு அசேஷ விசேஷ பிரத்ய நீக்கம் சின்மாத்திரம் பிரம்ம ஏகமேவ பரமார்த்தம் இல்ல தத் அதிரேகி நானாவித ஞாத்திரிய தத்கிருதம் ஞானபேதாதி சர்வம் தஸ்மின் தேவ பரிகல்பிதம் வித்யாம் இதுக்கப்புறம் இல்லையா இந்த விஷயமான இதெல்லாம் சுத்தி வாக்கியங்கள் இந்த சுத்தி வாக்கியங்களையே இல்லையா சுத்தியினுடைய அர்த்தங்களை ஸ்மிருதியை கொண்டுதான் இப்போ பிரம்மணம் பண்ணலாம் இல்லையா சுத்திகளுக்கு நாம்லாம் நம்ம இஷ்டப்படி அர்த்தம் பண்ண முடியாது இதிகாச புராண அபியான் வேதம் சம்பு பிரம்மையே இந்த விபேத் எல்ப சுத்தா வேதா மாமயம் பிரதரேதி அப்படின்னு இருக்கிறதுனால இவைகளுக்கெல்லாம் இல்லையா இந்த புராண இதிகா புராண வாக்கியங்களை கொண்டு அர்த்த உபபிரமணம் அது உபபிரமணார்த்தம் அத்வைத்தி ஸ்ரீ விஷ்ணு புராண வாக்கியங்களை கொடுக்கும் இது நடுப்புற இன்னும் ரெண்டு விஷயம் இருக்கு ரெண்டு சூத்திரங்கள் இருக்கு ஸ்ருதிக்கு அப்புறம் சூத்திரங்கள் சூத்திரத்துக்கு அப்புறம் புராணம் இல்லையா பிரம்மம் மாத்திரம்தான் சத்தியம் பிரம்ம வெத்திரிக்தம் சர்வம் மிச்சை அப்படிங்கிறதுக்கு பிரம்மமானது இல்லையா சர்வ சகல பேத ரஹிதம் இல்லையா பிரம்மம் எது பிரம்மமானது அத்தியந்த அபேத ரூபமான வஸ்து என்பதையும் பிரம்ம வெத்திரிக்தம் சர்வம் நித்யா என்பதையும் ரெண்டு சூத்திரம் 545 சூத்திரங்கள்ல
ஒரு ரெண்டே ரெண்டு சூத்திரங்களுக்கு ஒரு அன்னிதா சித்தமான அர்த்தம் பண்ணி இல்லையா அத்வைதி தன்னுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்ல சொல்றாரு. 545 சூத்திரங்களும் ஜிட்டாத்வைத ஸ்டாண்ட் பாயிண்ட் நிரூபிக்கும். 545 சூத்திரம் ரெண்டு சூத்திரம் அது லிஸ்ட் கொடுக்க முடியாது. இந்த ரெண்டு சூத்திரங்களுக்கும் யதாவஸ்திதமான அனன்யதா சித்தமான அர்த்தம் இல்லை அன்னிதா சித்தமான அர்த்தத்தை பண்ணி ஏதோ ஒரு விதமாக சொல்றது. இப்போ அத்வைத இப்போ அத்வைதத்துக்கு உத்கர்ஷம் சொல்லணும் அப்பதான் புரிஞ்சு பாஷியா திருநாதான் ஏ இல்லைன்னா அத்வைதேனும் சர்வ மட்டும் நான் சொன்னாங்க அது வாஷியார் செத்த பாம்பு அடிச்சாருன்னு சொல்லுவோம். அத்வைத செத்த பாம்பு வந்து சீர்ற பாம்பு தான் இல்லைன்னா இதை இதை நிராகரிக்கிறதுக்கு ஒரு பாஷியார் அவசியமா இருக்கும். இரண்டினுக்கு அந்த பிரம்மாதிகளும் ஏன் இவ்வளவு வரம் கொடுத்தார்கள் அப்படின்னு கேட்டா இல்லையா அவரை கடைசியாக சம்சரிக்க போகும் முஸ்லீம் உண்மையை நக்கத்துக்கு இல்லையா ஒரு ஒரு அல்பமாவது ஒரு விஷயமா இருக்கட்டமா உண்மையில முஸ்லீம் இருந்தாங்க இல்லையா இரணி அகல் மார்பு கீழ்ந்தா வந்து பெருமை சொல்லாமா அதுக்கு அவங்க ஒரு அகல் மார்பு முடியும் இல்லையா பிரம்மாதிகள் கொடுத்த வரம்னா அதுதான். அது மாதிரி அலங்கரிச்சிருக்கிற சேர்த்தி அலங்கரிக்கணும் அர்த்தம் பிரம்மத்துக்கு ஜாகிரத் சொப்ன சுசுப்தி மூர்ச்சாதி அவஸ்தைகள்ல பிரம்மத்துக்கு அப்ருதக் சித்தமான சம்பந்தம் இருந்த காரணத்தாலே தற்கிருத்தமான தோஷமானது பிரம்மத்துக்கும் வரும். சம்சர்கஜா ஆ தோஷமாக அப்படிங்கிற நியாயத்தினால இந்தியா ஜீவனுடையதான அத்தியந்த ஞான சங்கோச்ச திசைகள்லாம் பிரம்மமானது அவனுக்கு ஆசிரியமாக இல்லையா சுசுப்தி திசை அத்தியந்த ஞான சங்கோச்ச திசை அப்போ பிரம்மம் தான் அவனுக்கு ஆசிரியமாக இருக்கு இல்லையா சுசுப்தி சொப்ன மூச்சாதி தசாசு இல்லையா அதாவது ஞான சங்கோச்ச ரூபமான அப்ருஷாத்த திசைகள்ல பிரம்மத்துக்கு இவரோட இல்லையா அப்ருதக் சித்தமான சம்பந்தம் இருந்த காரணத்தால தத்கத தோஷங்கள்லாம் பிரம்மத்திலேயும் உண்டாயிருக்கும் என்கிற சங்கையை விவச்சேதிக்கிறது போல அப்படிங்கிற சூத்திர அவயவத்திற்கு முதல் ஏன் அப்படின்னு கேட்டா இல்லையா ஸ்தானதோபி இல்லையா பரசிய சர்வத்திர உபயோகிங்கம் உண்டாகாதுங்கிறதுக்கு என்ன நிரூபணம் கேட்டா அது கேது சேத்தனாச்சேத்தனங்கள் எல்லாத்தையும் தனக்கு அப்படுத்த ஸ்தான விசேஷமாக கொண்டு எல்லாவற்றிலும் தான் உள்ளதாக இருந்த பொழுதிலும் கூட பரஸ்ய பிரம்மணஹா சர்வத்ர இல்லையா சாஸ்திரேஷு சர்வே சர்வத்ர உபயலிங்கம் உபயலிங்கம்னா சமஸ்தகேய பிரத்யேகத்துவம் சமஸ்த கல்யாண குணாத்மகமாகிற இ உபயலிங்கம் இருக்கிறது இல்லையா அதுல சமஸ்தகேய பிரத்யேகத்துவம் சமஸ்த கல்யாண குணாத்மகத்துவம் இவைகள் ரெண்டும் இருக்கிறபடினால பிரம்மத்துக்கு எந்த வஸ்துவனுடைய சம்பந்தத்தினாலும் எந்த தோஷமும் ஏற்படாது அப்படிங்கிறதுக்கு சூத்தம். இதுக்கு பூர்வ சங்கத்தை நிரூபிச்சாலும் இதான் அர்த்தம் வரும். மேல நிரூபிக்கப்படுற உபயலிங்கம் இந்த சூத்திரத்தை பதி இந்த இந்த அதிகாரத்துக்கு 15 சூத்திரம் ரெண்டாவது மிகப்பெரிய அதிகாரம் இதுதான். இந்த 15 அதிகாரத்துக்கு மேல 15 சூத்திரம் மேல உள்ள 14 சூத்திரம் உபயலிங்கம்ங்கிறதுக்கு சமஸ்த கல்யாண குணாத்மகம் சமஸ்த ஏற்பத்தி நீங்க சொன்னா அர்த்தம் வந்து நம்ம பட்டமா தெரியுது. இப்படி இருக்கும்பொழுது அத்வைதி சூத்திரக்கார திருவுள்ளங்கிற அர்த்தம் சூத்திரக்கார திருவுள்ள அர்த்தத்தை ரெண்டு விதமா கண்டுபிடிக்கலாம். ஒண்ணு இந்த சூத்திரம் எதோட சங்கத்தி உடையதுன்றதை பார்த்து இன்னொன்னு மேல இந்த சூத்திரத்துக்கு மேல சூத்திரங்கள் இது எப்படி விவரணம் பண்றதுன்றதை பார்த்து இந்த ரெண்டு விதமா பார்த்தாலும் உபயலிங்கம் அப்படிங்கிறதுக்கு கேய பத்திய நீக்கத்தோன்னு சமஸ்த கல்யாண குணாத்தம் தான் அர்த்தம்ன்றது பட்டம். ஆனா அத்வைதி மட்டும் அப்படி இல்லை. ஏன்னா அத்வைதி நாங்கிற சப்தத்தை இல்லையா சம்பந்தத்தினால வரக்கூடிய தோஷ நிஷேதத்துக்கு எடுத்துக்கிறோம். உபயலிங்கம் மறுப்பு மறுக்கப்படுவதற்காக
ஸ்தானதோபி பரஸ்ய சர்வத்ர உபயலிங்கம் ந. சரி, உபயலிங்கம் பதார்த்தத்துக்காக எதாவது அர்த்தம் வச்சுட்டா நிஷேதிப்பதற்காகவும் இந்த அதுக்காகவும் வந்து இந்த ஹேயப்படுத்துல அதுவும் இல்லை. உபயலிங்கம் என்ன அப்படின்னு கேட்டாக்க இல்லையா பிரம்மத்தினுடைய தானே இல்லையா அதாவது ஸ்தானம் ஸ்தானி இல்லையா. ஆக இல்லையா இந்த பாவங்கள் எதுவும் அற்றது அப்படின்னா அந்நியதா சித்தமா ஏதோ ஒரு அர்த்தம். அதற்கு மேலே என்னன்னு கேட்டா இல்லையா பிரம்மத்துக்கு இல்லையா குணத்தை குணத்தை நிரூபணம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஏதோ ஒரு விதத்தை ஒரு அர்த்தம் பண்ண. ஏன் நம்ம சித்தாந்தத்துல இந்த இந்த சூத்திரத்தை நம்ம உபயோகிக்காத காரணத்துல அப்போ பூர்வபட்ச நிராகரணம் பண்ணும்போது அதை பார்ப்போம் இல்லையா. இப்போ இல்லையா இந்த இந்த சூத்திரத்தை இல்லையா அந்நியதா சித்தமான ஒரு அர்த்தம் பண்ணி இது பிரம்மத்துக்கு இல்லையா உபயலிங்கம்னு சொல்லக்கூடியதானே இல்லையா சொரூப வெத்திரிக்தமான தர்மங்கள் எல்லாம் வருக்கப்படுகின்றன இந்த சூத்திரத்துக்கு அர்த்தம் பண்ணி. ஆக இந்த சூத்திரமானது பிரம்மத்தினுடைய நிர்விசேஷத்துடைய பிரமாணம். சரி, பிரம்ம வெத்திரிக்தமான சர்வத்துடைய வித்யாத்வத்தில் எது பிரமாணம் கேட்டா மாயா மாத்திரம் துகாஸ்மியன் அனபிவேக சொரூபத்வா இல்லையா சொப்ர பதார்த்தங்கள் எல்லாம் வித்யா பதார்த்தங்கள். ஏன்னா இல்லையா ஆவிர்பூத சுரூபம் அல்லாத ஞான சங்கோச்சத்தினுடைய ஜீவனால் சிருஷ்டிக்கப்பட்டபடியால் இல்லையா இதம் சர்வம் மாயா மாத்திரம் மாயா மாத்திரம் தூ காஷ்மேன அனுபவியத்தை சொல்லும். சொப்ர பதார்த்த வித்யாத்வத்தை சாதிச்சு அதன் மூலமா அதை திருஷ்டாந்தீகரித்து ஜகத்தில் உள்ள பதார்த்தத்துடைய வித்யாத்வத்தை இல்லையா நிரூபணம். இதுவும் போகாத உருப்படி இந்த சூத்திரத்தை கூட ஜகத்தில் உள்ள பதார்த்தங்கள் வித்யாத்வத்தை சாதிக்க முடியாது. சோப்ர பதார்த்த வித்யாத்வத்தை சாதிச்சு யதா சொப்ரம் இல்லையா யதா மாயா யதா சொப்ரம் யதா கந்தர்வ நகரம் யதா அப்படின்னு திருஷ்டாந்தங்களை சொல்லி சொப்ர பதார்த்த வித்யாத்வம் போல ஜகத்தில் உள்ள பதார்த்தங்களுடைய வித்யாத்வம் போகாத உருப்பு வெளிக்காட்ட போற. ஆக மொத்தத்தில் இப்போ என்னன்னு கேட்டா ரெண்டு சூத்திரங்கள் அவன் கணக்கில் சொல்லிட்டான். அது என்னன்னு கேட்டால் இந்த ஸ்தானதோபி பரஸ்ய உபயலிங்கம் சர்வத்ரஹி இந்த சூத்திரமானது பிரம்மத்துக்கு தர்மி சுரூப வித்திரிக்தமான தர்மங்களை எல்லாம் நிஷேதிக்கிறது இல்லையா. அடுத்தபடியா சூத்திர பிரதிகையினுடைய இரண்டாம் பாகமாகிற இந்த பிரம்ம வித்திரிக்தமான சர்வ பதார்த்தங்களுடைய மித்தியை என்பதையும் ஜெகத்தினுடைய மித்யாத்வத்தை சொத்த மித்யாத்வத்தை திருஷ்டாந்தமாக சொல்லி நிரூபித்தார். ஆகினால இந்த ரெண்டு சூத்திரங்கள் ரெண்டு சூத்திரம் அவர் சொல்லாட்டாலே நல்லா இருந்தார். இதுக்கப்புறம் இதிகாச புராணங்களை கொண்டு இருக்கும் புராணங்களுக்குள்ள எந்த புராணம் தத்துவம் ஆவேதக புராணம் அப்படின்னு சொன்னா விஷ்ணு புராணம் தான். சங்கரனுடைய அபிப்பிராயம் வேதாந்த உபபிரமணத்துக்கு விஷ்ணு புராணம் வித்திரித்தமான மற்ற புராணங்கள் எதுவும் தகுதியானவை அல்ல அப்படின்னு சொல்லி. ஏன் அதனால விஷ்ணு புராணத்தை எடுத்து விஷ்ணு புராணத்திலிருந்து இல்லையா ஸ்லோகங்களை எடுத்து இல்லையா மேலே இதை நிரூபணம் பண்ணார். பிரத்யஸ்தவித பேதம் எது சத்தா மாத்திரம் அகோச்சரம் வச்சசாம் ஆத்மசம்பேத்தியம் தத் ஞானம் பிரம்ம சங்கீதம். இதுதான் அத்வைத மதத்தினுடையதானே இல்லையா தன் அந்த தத்துவஸ்தித்தியை இந்த ஒரு ஸ்லோகம் காட்டும். பிரத்யஸ்தமித பேதம் எது சத்தா மாத்திரம் அகோச்சரம் இல்லையா அகோச்சரம் சத்தா மாத்திரம் அகோச்சரம் ஆத்மசம்பேத்தியம் தஞ்ஞானம் பிரம்ம சங்கீதம். பிரத்யஸ்தமித பேதம் பேதம் இல்லையா பேதம்னா இல்லையா பிரம்ம பிரம்மத்தை காட்டும் பின்ன வஸ்து இல்லையா. அஸ்தமித பேதம்னா என்னத்தோம் பேதங்கள் எல்லாம் நிரஸ்த பேதம். அஸ்தமித பேதம்னாக்க பேதத்துக்கு அவகாசமற்றதானே நிரஸ்த பேதம் அர்த்தம். பிரதி அஸ்தமித பேதம் அர்த்தம் நிரஸ்த சமஸ்த பேதம். திரும்பியும் இல்லையா நம்ம பழைய பார்த்து விட்டதானே விஜாத்திய பேத சஜாத்திய பேத ஸ்வகத பேதாதி சம சமஸ்த பேத நிவிருத்தமான நிரஸ்த சமஸ்த பேத பின்னமான இல்லையா பதார்த்தம் தான் பிரத்யஸ்தமித பேதம்.
சஜாத்திய விஜாத்திய ஸ்வகத பேதாதி த்ரிவித பேத ரஹிதம் யா பிரத்யஸ்தமித பேதம் எது சத்தா மாத்திரம் சத்தா மாத்திர சத்தான ஸ்வரூபம் ஸ்வரூப மாத்திரம்னா என்னத்தோ வேற எந்த விதமான ஸ்வபாவ ரஹிதம் நிரூபித ஸ்வரூப விசேஷணத்வேனவா ஸ்வரூப நிரூபக தர்மத்வேனவா எந்த விதமான தர்மத்துடைய சம்பந்தம் மாத்திரதானே வெறும் ஸ்வரூப மாத்திரம் இந்த ஸ்வரூபத்தை நிரூபிப்பதற்கான சில தர்மங்கள் இந்த நிரூபிக்கப்பட்ட ஸ்வரூபத்திலேருந்து இல்லையா அதுலேருந்து கிடைக்கப்பட்டிருக்கிற தர்மங்கள்னு ரெண்டு வகையான தர்மங்கள் ஸ்வரூபத்தோட சம்பந்தமுடையதாக இருக்கே அந்த தர்மங்களுடைய சம்பந்தமற்றதாக கேவல ஸ்வரூப மாத்திரம் தத் ஸ்வரூப தர்மம் வித்திரிக்கம் இல்லையா தேன நிரூபித ஸ்வரூப நிரூபித்தேன ஸ்வரூபேன பிராப்தம் இப்படிப்பட்ட ஸ்வரூப நிரூபக தர்மமோ நிரூபித ஸ்வரூப விசேஷங்களோ எதனுடைய சம்பந்தம் பற்ற ஸ்வரூப மாத்திரம் சத்தான ஸ்வரூபம் சத்தா ஸ்திதி பேதம்னாலும் ஸ்வரூப ஸ்திதி பேதம்னாலும் சத்தாங்கிறது ஸ்வரூபத்துக்கு பிரத்யாயம் சத்தா மாத்திரம் மாத்திர சப்த எதை விச்சேதிக்கிறது ஸ்வரூப மாத்திரம்னாக்க இல்லையா ஸ்வரூபத்தோட சம்பந்தியான பதார்த்தங்கள் விச்சேதிக்கிறது என்ன ஞான சப்தமானது ஞான மாத்திரம் ஏதாவது ஞாத்ரி நியாய பதார்த்தம் தத் சம்பந்தி பதார்த்தங்களை தானே விவச்சேரிக்கிறது எங்கேயோ இருக்கிறது எதையோ எங்கேயோ விவச்சேரிக்காது இல்லையா ஒரு பதார்த்தம் உள்ள மேல உள்ள மாத்திர சப்தமானது அதோட சம்பந்தம் உள்ள பதார்த்தங்களை தான் விவச்சேரிக்கிங்க அவங்க ஏன் அதனால இங்க ஸ்வரூப மாத்திரம்னு சொன்னாக்க ஸ்வரூபத்தோட சம்பந்தம் உள்ளவைகள் ரெண்டு வகையானவை ஒன்று ஸ்வரூப நிரூபக தர்மங்கள் நிரூபித ஸ்வரூப விசேஷங்கள் இப்படிப்பட்ட சர்வவிதமான தர்மங்களுடைய விசேஷங்களுடைய சம்பந்தமற்ற ஸ்வரூபம் மாத்திரம் அகோச்சரம் இல்லையா சத்தாம கோச்சரம் இல்லையா வச்சசாம் வச்சசாம் அகோச்சரம் வாக்குக்கு அகோச்சரமானது வாக்குக்கு அகோச்சரமானது அப்படின்னு சொல்றாங்க என்ன அர்த்தம் வாங் மனசாம் அகோச்சரம் இல்லையா அதாவது சகல கர்மேந்திரிய ஞானேந்திரியங்களுக்கும் கோச்சரம் அல்லாது வாக்குங்கிறது கர்மேந்திரியங்களுக்கு பலட்சணம் மனசுங்கிறது ஞானேந்திரியங்களுக்கு பலட்சணம் சகல கர்மேந்திரிய ஞானேந்திரிய வியாபார அபிஷய பூதம் சகல கர்மேந்திரிய ஞானேந்திரிய வியாபாரங்களுக்கு விஷய பூதம் அல்லாது சுவாமி இந்த 74 லட்சம் வாங்க சுவாமி உங்களுக்கு சம்ஸ்கிருதம் பேசுறது பழகிடும் அதுக்கு நான் கேட்குறேன் நான் டவுட் அதிகமாக சொல்லுவேன் ஆனா எல்லாரும் சம்ஸ்கிருதம் நல்லா பழகிக்கணும் நீரே சம்ஸ்கிருதம் பேச அதனால வச்சசாம் அகோச்சரம் வச்சசாம்னாக்க இல்லையா அதோட இல்லையா சொன்ன வாங் மனசாம் அகோச்சரம் வாக்குக்கு மனசுக்கும் அகோச்சரம்னா சகல ஞானேந்திரிய கர்மேந்திரிய வியாபார விஷய அகோச்சரம் இல்லையா பிரம்மன் வச்சசாம் அகோச்சரம் இல்லையா ஆத்மா வச்சசாம் இல்லையா சரி இப்படி ஒன்றும் பிரத்யஸ்தமித பேதம் சத்தா மாத்திரம் இல்லையா வச்சசாம் அகோச்சரம் அப்படின்னாக்க திரும்பி வஸ்து சூன்யமும் அப்படின்னு கேட்டா இல்லை ஆத்ம சம்வேத்தியம் ஆத்ம சம்வேத்தியம்னா ஸ்வயம் பிரகாசம் தன்னை விஷயீகரித்து அறிவிப்பது ஒரு பதார்த்தத்தினுடைய ஞானத்தினுடைய அபேட்சையால தானே பிரகாசிக்கை அப்படிங்கிறது ஆத்ம சம்வேத்தியம் செல்ஃப் பீயிங் கொடுக்குற மாதிரி இது செல்ஃப் பிரகாசம் இதை ஒன்றும் பிரகாசம் இப்படிப்பட்ட பதார்த்தம் எந்த ஞானத்துக்கு விஷயமாகாது சுவாமி ஏதாவது ஞானத்துக்கு விஷயமாகணும்னா ஏதாவது இருக்கணும் இல்லையா அப்படின்னா இந்த பதார்த்தத்துக்கு எந்த தர்மம் சம்பந்தமும் கிடையாது தர்மி மாத்திரம் இந்த பதார்த்தம் வாக்குக்கு வந்தது விஷயமாகாதுங்கிறது அப்ப இந்த பதார்த்த கிராகக பிரமாணமே நாஸ்தி அப்படின்னா இது எந்த பிரமாணம் உண்டு அறிய முடியாதுன்னா இது எதுக்கு பிரமாணம் உண்டு அறியுது இது ஆத்ம சம்வேத்தியம் இது ஸ்வசம்வேத்தியம் இது ஸ்வயம் பிரகாசம் ஸ்வயம் பிரகாசமான வஸ்துக்கு பிரமாண அபேட்சை கிடையாது இந்த ஆத்ம வஸ்து ஸ்வயம் பிரகாசம்னா நான் இருக்கேன் நான் இந்தியாங்கிறதுக்கு எந்த பிரமாணம் வச்சிருக்கும் அவசியம் நான் யார் அப்படின்னா அதுக்கெல்லாம் தான் பிரமாணம் வச்சு நான் இருக்கேன் நான் இல்லையாங்கிறது பிரமாணம் உண்டு அறியணுமா இல்லை ஸ்வயம் பிரகாச வஸ்துவானது இல்லையா தன்னுடைய பிரகாசத்துக்கு பிரமாண அபேட்சை இல்லாதது ஆகையினால இல்லையா கீழே சொல்லப்பட்ட பிரத்யசமித பேதம் சத்தா மாத்திரம் வசதாம் வச்சசாம் அகோச்சரம்னு சொன்னதெல்லாம்
இந்த வஸ்து ஒன்றும் பிரமாணத்து விஷயமாக அது போல் இருக்கு, இந்த வஸ்து பிரமாண சம்பந்தம் அனர்கமான வஸ்து போல் இருக்கு, பிரமாண சம்பந்தம் அனர்கத்துவம் துச்சத்துவம் அப்படின்னு கேட்டா இல்ல, பிரமாண சம்பந்தம் அனர்கம் துச்சத்துவம் சொல்றான், ஸ்வயம் பிரகாசத்துவம் அபாவே சதி பிரமாண சம்பந்த அனர்கத்துவம் துச்சத்துவம், பிரமாண சம்பந்த அனர்கத்துவம் துச்சத்துவம் ஒரு உபாதி அது என்ன ஸ்வயம் பிரகாசத்துவ அபாவே சதி, ஏன்னா ஸ்வயம் பிரகாச பதார்த்தத்துக்கு பிரமாண சம்பந்தம் கிடையாது இல்லையா, அதனால ஸ்வயம் பிரகாசத்துவ அபாவே சதி பிரமாண சம்பந்தம் சம்பந்த அனர்கத்துவம் தான் துச்சத்துவம், அப்படிப்பட்ட துச்சத்துவம் இங்கே ஏற்படாது, ஏன்னா ஸ்வசம்பேத் ஆத்மசம்பேத் ஸ்வயம் பிரகாசம் ஏன் ஆத்மசம்பேத் தத் ஞானம் பிரம்ம சம்பேத் அந்த பதார்த்தம் என்ன அது ஞானம், அதுக்கு பேர் பிரம்மம், அந்த வஸ்து பிரம்மம் அதுக்கு பேர் ஞானம்னு சொல்லல, அப்ப கூட பிரம்மத்துக்கு முக்கியத்துவம் கிடையாது, அந்த வசு தத் ஞானம் பிரம்ம சம்கீதம் என்னதோ பிரம்மம் என்கிற பேரை பேர் தத் பிரம்ம ஞான சம்கீதம்னு சொல்லு, ஏ சொன்ன பௌத்த நடிப்பாயிடுவார் அவன் ஒத்துக்க முடியாது சொல்லணும், அவனுக்கு அப்படி ஒரு ஒப்பந்தம் அதனால தத் ஞானம் அது அவனுக்கு அபிமதம் பிரம்ம சம்கீதம் அதுக்கு பிரம்மம் பேர் வச்சுக்கிறேன் சம்பீஸ் ப்ளீஸ் பர்மிட் மீ டு பிரம்மம் பேர் வைக்கிறதுக்கு பர்மிட் பண்ணேன் இல்லையா, இது வந்து அவர் சொன்னது பௌத்தம் தவிர பிரம்ம சம்கீதம் மட்டும்தான் இதுக்கு வேதாந்த சாய் இது வரணும் பிரத்யஸ்தம் இது வேதம் எது சத்தா மாத்திரம் அகோச்சரம் மச்சசாம் ஆத்மசம்யம் வரணும் பௌத்த மதம் தான் பிரம்ம சம்கீதம் அப்படிங்கிறது மட்டும் தத் பிரம்ம ஞான சம்கீதம் சொன்னா இவர் ஆம்பளை என்ன லாபம் அதனால இப்ப இது ஞானம் இது பிரம்ம சம்பீதம் பிரம்மம் பேர் தான் இருக்கு அப்படின்னா பிரகப்ப பிரம்மணத்துவாதிகள் உண்டான கேள்விக்கு கிடையாது, இவன் கோட்டீஸ்வரன் அப்படின்னு சொன்னா இங்க எத்தனை கோடி என்னென்ன பேங்க்ல இருக்கு அப்படின்னு சொல்லணும், இவன் கோட்டீஸ்வரன் பேர் சுவாமி அப்படின்னாங்க அப்போ எத்தனை கோடி எந்த பேங்க்ல சொல்லணும் ரொம்ப இல்லையா, இது பிரம்மம் சொன்னாக்க இதுக்கு பிரகத்வம் இருக்கா பிரம்மணத்துவம் இருக்கா அந்த குணங்கள்லாம் என்ன தான் பிரகத்வாது பிரம்மணத்வாது தான் பிரம்மை தெரிவிக்கிறதே அப்படின்னு ஏன் இத பிரம்மம்னு சொன்னா பிரகத்துவ பிரம்மணத்துவ குணங்கள்லாம் வந்துடும், அதனால இது இருக்கட்டும் இதுக்கு பிரம்மம் பேர் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா, இவன் கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னாக்க இவனுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் இருக்கு எங்க இருக்குறோம் இல்லையா, இவன் இருந்தா இவனுக்கு கோடீஸ்வரன் பேர் அப்படின்னு சொல்லிட்டாக்க அந்த கேள்வி வராது இல்லையா, அதனால இல்லையா தத் ஞானம் பிரம்ம சம்கீதம் பிரம்மம்னு பேர் மட்டும் இல்லையா தஞ்ஞானம் இல்லையா பிரம்ம சங்கீதம் அப்படின்னு இது முதல் ஸ்லோகம், இது அநேகமாக அத்வைத்தியுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்டை இல்லையா பட்டமாக நிறுத்து, ஏன் சத்தா மாத்திரமகோ இல்லையா பிரத்யஸ்தம் இந்த பேதம் எது சத்தா மாத்திரமகோச்சரம் இல்லையா வச்சசாம் ஆத்மசம்பேத்தியம் தஞ்ஞானம் பிரம்ம சங்கீதம், இதுக்கு மேலே இல்லையா அத்வைத்தி ரெண்டு பிரகாரமாக உபதேசிக்கிறேன், ஒன்று பிரம்ம வத்திரிக்தமான வேற எந்த பதார்த்தமும் கிடையாது வெறும் ஞான மாத்திரம் பிரம்மதான் பரமார்த்தம், ஞான மாத்திரம் பிரம்ம வத்திரிக்தமான சர்வம் அபரமார்த்தம் அப்படிங்கிறது ஒன்று, ரெண்டாவது இந்த ஜீவன் இல்லையா பிரம்மத்தை காட்டிலும் அபின்னன் இந்த ஜீவனுக்கும் பிரம்மத்துக்கும் வேதம் இல்லாதபடி இந்த ஜீவனே பிரம்மஸ்வரூபம் அப்படிங்கிறது ரெண்டு படியாக உபதேசிக்கிறேன், இந்த ரெண்டு படிக்கும் என்னன்னு கேட்டால் இல்லையா இந்த விஷ்ணு புராணத்தில் இல்லையா முதல்ல இல்லையா வராக சதுஷ்டூர் வராக அவதாரம் பண்ணி பூமியை உத்தரணம் பண்ணி நிற்கிறதான வராக பெருமாளை சனகாதிகள் ஸ்தோத்திரம் பண்ணுறதாக விஷ்ணு புராணத்துக்கு முதல் ஒரு பிரகடனம் இருக்கு இல்லையா, சனகாதிகள் பேசுறது எப்பவுமே தத்துவமாக இருக்கும்
அதனால அதுலேருந்து ஒரு நாலு ஸ்லோகங்களை எடுத்து வராக சதுஸ்லோகி அப்படின்னு பேர் இருக்கு. அந்த நாலு ஸ்லோகங்களை கொண்டு முதல்ல இந்த பிரம்மஸ்வரூபமான ஞான மாத்திரம், ஞான வெத்திரிகமான பிரம்ம வெத்திரிகம் சர்வம் வித்யா, ஞான வெத்திரிகமான பிரம்ம பின்னமான வஸ்துக்களை பார்க்கிற அதத்வதர்சி இல்லையா அப்படின்னு நான் திருப்பி முடிச்சுட்டேன். அது வராக சதுஸ்லோகி. அடுத்தபடியே ஆதி பரத சதுஸ்லோகி. ஆதி பரதம் ஜடபரதர் இருக்காரு, அவர் ரகுகுணங்கிற ராஜாவை இல்லையா பல்லாக்கு தோல் உட்கார வச்சிருந்து அவருக்கு உபதேசம் பண்ணார் இல்லையா. அந்த ஆத்மோபதேசத்துல இல்லையா அந்த அத்தியந்த அபேத ரூபமான பரமாத்மாவை ஆத்மாவாக உபதேசிக்கிறதானே அதெல்லாம் அவர் சொல்றாரு. அந்த ஆதிபரத சதுஸ்லோகி இருக்கு, அந்த ஆதிபரதனுடைய உபதேசத்திலிருந்து ஒரு நாலு ஸ்லோகத்தை எடுத்தார். அது ஆதிபரத சதுஸ்லோகி. இந்த வராக சதுஸ்லோகினாலையும் ஆதிபரத சதுஸ்லோகி வராக சதுஸ்லோகினால பிரம்மாத்வைதம் நிரூபிக்கிறது. இந்த ஆதிபரத சதுஸ்லோகினால ஜீவாத்வைதம் நிரூபிக்கிறது. பிரம்மாத்வைதமும் இருக்கு சாஸ்திர பிரசம்மதம், ஜீவாத்வைதமும் இருக்கு சாஸ்திர சம்மதம், பிரம்ம ஜீவாத்வைதம் சாஸ்திரத்தை கிடையாது. அதான் அத்வைதி சொல்ல இதையும் சொல்லி அதையும் சொல்லி ரெண்டையும் நைசா முடிச்சு போட பாக்குறாரு. அது பாஷிக்கார மேல சாதிக்கிறார். நீ தனியா பிரம்மாத்வைதம் சாதிச்சப்பா ரொம்ப சந்தோஷம், எனக்கும் அபிமதம். நீ தனியா ஜீவாத்வைதம் சாதிச்சப்பா அது எனக்கும் அபிமதம். இந்த ஜீவ பிரம்ம அபேதம் உனக்கு எங்க இருந்து இருக்குது? பிரம்மாத்வைதம் ஜீவாத்வை பிரம்மாத்வைதம்ங்கிறது என்ன? பிரம்மத்துக்கு சஜாத்திய பதார்த்தம் இன்னொன்று கிடையாது. பிரம்ம சேதனா சேதன சரீரகமான சமஸ்த கல்யாண குணாத்மகமான சமஸ்த ஏய பிரத்யேகமான சகல ஜெகத் காரணபூதமான இல்லையா சர்வ அந்தர்யாமியான இன்னொரு வஸ்து கிடையாது. அதுதான் பிரம்மாத்வைதம். பிரம்மத்துக்கு சஜாத்தியமான இன்னொரு வஸ்து கிடையாது. அதே மாதிரி ஜீவாத்வைதம்ங்கிறது ஜீவனுக்கு விஜாத்தியமான வேறு பதார்த்தம் கிடையாது. இத்தனை ஜீவர்கள் இருந்தாலும் அத்தனை ஜீவர்களும் ஒரு ஜீவன் கூட விஜாத்திய ஜீவன் கிடையாது. எல்லா ஜீவர்களும் சஜாத்திய. பிரம்ம ஏகா அப்படிங்கிறதுக்கு பிரம்மகத இல்லையா சஜாத்தியத்துவ சதாஜிய பேதங்கள். ஜீவ ஏகாங்கிறதுல ஜீவகத விஜாத்திய பேதங்கள். ஜீவ ஏகாங்கிறது ஜீவன் ஒண்ணுதான், ஒரே ஒரு ஜீவன் சங்கிய ஏத்தம் இல்லை. பிரம்ம ஏகாங்கிறதுக்கும் அது சங்கிய ஏத்தம் இல்லை. பிரம்மமானது ஸ்வசஜாத்தியமான பதார்த்தாந்தர ரஹிதம் அப்படிங்கிறது பிரம்ம ஏகம். தன்னை போல இன்னொரு பதார்த்தம் இல்லாதது அப்படிங்கிறது ஜீவன் விஷயத்த. தன்னை போல அல்லாத இன்னொரு பதார்த்தம் இல்லாததுங்கிறது சுஜாதி. எத்தனை லோகத்துல ஜீவர்கள் அசங்கேயமான ஜீவர்கள் இருந்தா அந்த ஜீவர்கள் ஒத்தவங்க கூட விஜாத்தியமான ஜீவன் கிடையாது. அத்தனை முக்தனா இருக்கட்டும், நித்தியனா இருக்கட்டும், இல்ல பத்த ஜீவனா இருக்கட்டும், அத்தனை ஜீவர்களுமே எல்லாரும் ஞான சுரூபர்கள், எல்லாரும் ஞான குணாசிரய பூத்தர்கள், எல்லாரும் அணுபரிமாணம் உள்ளவர்கள், எல்லாரும் பகவச்சேஷ பூத்தர்கள். இப்படி அல்லாத ஜீவன் ஒத்தவங்க கிடையாது. அதான் ஜீவ ஏகாங்க. ஜீவ ஏகாங்க சொல்றது என்னதும் ஜீவன் ஒத்தே உடனே எண்ணிக்கையாத்தால இந்த ஒரேபடியான ஜீவன் தான் அழிய சாஜாகும். நல்லீர் ஆரம்பிச்சு இந்த இது கடைசி கடை வரும் எல்லா கடையிலும் ஒரே புடவையை காட்டுறான் அப்படின்னா ஒரே புடவை வந்து இல்லையா அந்த ஒரே புடவை வச்சு எல்லா கடையும் ஒன்று காட்டுறான். ஒரே புடவைனாக்க ஒரே பிரகாரமாக இல்லையா, அதே கலர், அதே பார்டர் இல்லையா, அதே விலை, அதே டிசைன், அப்படி அதே புடவை தான் எல்லா கடையிலும் ஒரே புடவை அப்படின்னாக்க இந்த ஒரேங்கிறது எதை காட்டுறது இல்லையா உருப்படிப்பட்டதா. பிரம்ம ஏகாங்கிறதால பிரம்மாத்வைத நிரூபணம் இல்லையா. ஜீவனும் பிரம்மனும் ஏகாங்கிறது உடனே சொல்ல முடியாதுப்பா. அந்த மாதிரி சாஸ்திரமே இல்லை, அதனால நிரூபிக்க முடியாது. அதனால இல்லையா முதல்ல நிரூபிக்கிறது வராகத்து பரமாத்வ சுமை வேகா நான்கு ஜெகதத்பதே இல்லையா தமைவ அர்த்தஸ்வரூபேன பிராந்தி தரிசனம் பரமாத்வ சுதை இதே திருஷ்யத்தை மூர்த்தம் ஏதத் ஞானாத்மனஸ்தவ பிராந்தி ஜானேன பசியந்தி
ஜகத்ரூபம் அயோகினஹா அப்படின்னு ஆரம்பிச்சு இல்லையா, யோகி திருஷ்யமான பரமாத்ம ஸ்வரூபம் ஒன்றுதான் அப்படின்றத காமிக்கிறார். அது நம்ம கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி ஜீவகத ஏகத்துவத்தையும் ஜீவன் விஜாத்திய பேத நிவர்த்தனான ஏகத்துவத்தையும் காட்டுறாரு. அதுவும் சரிதான், ஜீவ பிரம்ம ஏகத்துவம் கிடையாதுப்பா அப்படின்னு மேல் நிரூபிக்கிறார். ஆனால் இப்போ அதை மனசில் வச்சுக்கோம், ஏன்னா இது ரொம்ப மனசில் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக சித்தார்த்த பண்ணணும் கோடி காட்டணும். இல்லைன்னா இதுவே சரி போகிறது போனா தப்பு இல்லை. அப்புறம் பார்க்கவே அதனால பெரிய இதெல்லாம் வச்சிருக்க, இதெல்லாம் பார்க்கவே வெறுத்து அதாவது சங்கர் அப்படியே வாங்க பாஷிகார ஸ்ருதிகளில் உள்ள ஸ்ருதிகளில் உள்ள சூட்சமான அம்சங்கள்லாம் பாஷிகாரத்தில் வந்து அகமாக மிக்கையாக வந்துருக்கு. அதுதான் பார்க்கணும். சங்கருடைய பாஷ்யமே பண்ண தரல, பாஷ்யம் பண்ண தரலன்னு சொன்னாங்க. நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சொன்னேன், ஆமா இதை இதே இதே வாக்கியத்தை சுப்புகிருஷ்ண செவ்வந்தின்னு இருக்க முடிவாக இருக்க அவர் வந்து இதே சொன்னார். அவர் நம்ம ஜிக்யாசாதிகள் படிச்சுப்பாரு, ஐயோ சங்கரத்துக்கு பாஷ்யம் பண்ணதில்லை அவர் அன்றி அவரே சொன்னார்னு சொன்னார். ஏன் அதனால நம்ம பட்சி வந்து பயந்து சொல்ல சித்தாந்த சுவாரஸ்யம் உடனே சொல்லும் போது ஒரு ஆசை இருக்குதான். ஆனால் இப்போ சங்கர் ஸ்பஷ்டமா என்ன நிரூபிக்கிறார், ஜீவாத்வைதத்தையும் பிரம்மாத்வைதத்தையும் நிரூபிக்கிறார். ஜீவாத்வைதத்தையும் பிரம்மாத்வைதத்தையும் நிரூபிச்சதுனால ஜீவ பிரம்ம அத்வைத்தம் வந்துடாதுன்னு மேல பாட்டியா இருக்கு. மகாபூர்வ பட்சம் மட்டும்தான் அவங்க ஸ்லோவாக போகணும். இது புரிஞ்சிடும். நாளைக்கு இன்னொரு ரிப்பீட் பண்ணுவேன். ஒத்து வராம இருக்கக்கூடாதுன்னு இத்தனை பேர் சிவாக்கு அதிகாரி எல்லாம் எனக்கு ஆசை. அதனால ஏதோ புரியும், இந்த போகும் தான் புரியும். இப்பயே ஒன்று ரொம்ப இல்லையா, ஆனால் இந்த மகாபுரு பட்சத்தை புரியும். அப்போ தான் மேலே சித்தா கையிறது பாலாஜி சொல்லி புரியுது இல்லையா. அடியே ஒரே ஒரு விஷயம், அடுத்த ஒரே ஒரு வாரம் மட்டும் சில முக்கியமான காரணங்களுக்காக ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இந்த சனிக்கிழமைக்கு மாற்றிருக்கேன். அதுக்கப்புறம் திரும்பி ஞாயிற்றுக்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமை இந்த மாற்றம் கிடையாது, ஒரே ஒரு வாரத்துக்காக இல்லையா. ஞாயிற்றுக்கிழமை சேர ஒரு முக்கியமான வேறு ஒரு இது இருக்கிறதுனால அடுத்த வாரம் மட்டும் சனிக்கிழமை இன்னைக்கு சமயம் நான் மணியெல்லாம் அதே தான். இந்த ஒரே ஒரு வாரம் மட்டும் அடுத்த வாரம் மட்டும் ஞாயிற்றுக்கு பதிலாக சனி, அதுக்கப்புறம் திரும்பி ஞாயிற்றுக்கிழமை. இது ஞாயிற்றுக்கிழமை ஒரு கோடி கிடையாது. ஒரே ஒரு வாரம் மட்டும் வரலாறு மட்டும் ஞாயிற்றுக்கிழமை டைம்லாம் சேம்தான்.